கௌர பக்த பிருந்தா. நான் உங்களை எல்லாரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூரு குலையிலேருந்து எல்லாரையும் அன்புடனும் பணிவாகவும் இதோட எல்லாரும் இந்த L2 ஓட இதுக்கு எல்லாரையும் அன்பாக வரவழைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி படிக்கிட்டோமா இப்போ? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞானந்த திமிராந்தஸ்ய ஞானானந்த शलाकया चक्षुरुत् उन्मिदं लिदं येने तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं माताजी श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं तथादि समुपादितकं वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णव्य श्रीरूपं क्रजातं सहगण रघुनाथन्वितं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णादान् सहगण ललिता श्री विशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेक्षा गोपिका कान्ता राधा नमस्तुते तप्त कंचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुते देवी प्रणमामि हरिप्रिय वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु च एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण्याय हिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो वह वदन्ताय कृष्ण प्रेमा प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदिशे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तथालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांते स्वामी नामिने नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं रूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லாரோடையும் அன்போட ரொம்ப இதாட நேத்து எல்லாரும் பார்த்தே இல்ல, நரசிம்ம ஜெயந்தி எல்லாரும் அட்டன் பண்ணி இல்ல, எல்லாரும் பார்த்தே இல்லையா எல்லாரும்? ரொம்ப நல்லா இருந்ததுல, வீட்லயே நம்மளுக்கு எல்லாம் தரிசனம் கோவிலுக்கு போகாம இல்லையா, எல்லாம் அபிஷேகம் எல்லாம் பிரமாதமா சூப்பரா இருந்தது இல்ல, எல்லாம் பார்த்தோம். நல்ல பகவானோட இதெல்லாம் நம்ம அருள் பிளஸ் அவர் ஸ்லோகம்லாம் அவ்வளவு சொன்னார் ராமரிஷி, அதெல்லாம் காதுல விழுந்தது இல்லையா. வீட்லயே இருக்கொண்டு நம்மளுக்கு எல்லாம் அவர் எல்லாம் நம்மளுக்கு பண்ணி தர, நம்ம மட்டும் இந்த மிஸ் பண்ணாம ஆப்பர்ச்சுனிட்டி, டைமண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஒருத்தர் மிஸ் பண்ணாதீங்க.
இந்த மாதிரி திருப்பி திருப்பி சொல்றேன். இதுல இருந்து வெளியில போகவே போகாதீங்க. என்னைக்கு மனசுல கொண்டே வராதீங்க. ஃபால் பேக் வரவே கூடாது. மேலதான் போனமே தவிர பின்னால நம்ம என்னைக்குமே போகக்கூடாது. எந்த அண்டர் எனி சர்க்கம்ஸ்டன்சஸ். ஓகே. இப்போ 13வது சாப்டர்ல 13.16 யாராவது ஸ்லோகம் ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. பகீர் அந்தர்ச்ச பூதானாம் அச்சரம் சரம் தேவச்ச சுஷ்மத்வாத் தத் அவிஞேயம் தூரசதம் சாந்திகே சத் தத் பரம உண்மை. எல்லா உயிர்வாழிகளும் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவனற்றிலும் உள்ளார். அவர் சூட்சமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே தேங்க்யூ மாதாஜி. நம்ம இதுல என்ன சொல்லியிருக்கா? பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளும் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவனை மற்றும் அசையாவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமானவர், ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் நமக்கு கிட்டயே இருக்கா. எல்லாத்தையும் பாருங்க. அதுதான் இதுல என்ன சொல்றதுன்னா, ஒவ்வொரு உயிர்வாழிகளும் உள்ளும் புறமும் நாராயணர் இருக்கிறார் என்று நம்ம வேத இலக்கியத்திலிருந்து நம்ம என்னைக்குமே எப்போலேருந்து இந்த டிசிப்ளின் செக்ஷன்ல இருந்து ஆன்மீக குருட்டு ஆச்சாட்டின்னு நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சு கொண்டிருக்கோம். ஆனா ஆன்மீக உள்ளங்களும் ஜட உள்ளங்களும் என்று ரெண்டு இருக்கு இல்லையா? அது ரொம்ப தொலைவா இருந்தால் கூட நம்ம அதுல இருக்கோம், இருக்கோம். இதுதான் அந்த நம்ம வேத இலக்கியத்தை நம்மளுக்கு இதெல்லாம் இதுல சொல்றா தெரியுமா? அதை எதெல்லாம் சொல்றா? கட்டணி புஷ்யத்துல சொல்றா. அப்புறம் எப்போது அவர் தெய்வீக ஆனந்தத்திலேயே இருப்பார் பகவான். அது அவர் ஆனா நம்மளுக்காக நம்மளோட இவ்வளவு இதுல நம்மளுக்கு புரிஞ்சு கொள்ள முடியாது. அவளோட முழு வைபவங்கள் எல்லாம் இதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்கவே கொள்ள முடியாது. நான் இந்த ஜடப்புலன்களோட நம்மள இதெல்லாம் வச்சுட்டு இருந்தா வச்சுக்கோங்க, அவளை பார்க்கவோ இல்லாட்டா அவளை புரிஞ்சு கொள்ளவோ முடியவே முடியாது. அதனால இந்த பௌதிக உலகத்திலிருந்து எந்தெல்லாம் புலன்கள் எல்லாம் நம்மள எதெல்லாம் புரிந்து கொள்ளாது, எதெல்லாம் உதவாதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம எப்படி நம்மளோட மனசையும் புலன்களையும் பக்தி தொண்டுல எப்படி நம்ம கிருஷ்ணா உணர்வையே எப்படி அதுல உள்ளமா போய் அதை நம்ம தூய்மைப்படுத்தியோட இருந்ததுனால நம்ம தூய்மையை நம்மளோட தூய்மைப்படுத்தணும். நம்ம என்ன படிச்சோம் சிஷ்டாஷ்டகம், நம்ம ஹார்ட்ல இதயத்தை நம்ம தூய்மையாக இருக்கணும். என்னைக்குமே அழுக்கு இருக்கவே கூடாது. நல்லதே யோசிக்கணும். நல்ல அகங்காரம் விடணும். நம்ம பொறாம இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்மள ஈகோ இருக்கக்கூடாது. அப்புறம் நான் தான் அந்த மாதிரி ஒரு மனசுல வச்சுக்காம நம்ம எல்லாம் அது எப்படி நம்ம அதுல பக்தி தொண்டுல எப்படி பண்ண முடியும்? அதுக்கப்புறம் அதுல நம்ம எப்படி நம்ம பகவான பிரேமையை எப்படி கொண்டு வருது, எப்படி அவரோடது என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணணும். அதே மாதிரி இறைவனை பிரேமையை எப்படி விருத்தி செய்யணும். அது எதுல எல்லாத்தையும் இதான் சொல்லியிருக்கு. பிரம்ம சமீதிலையும் இதுதான் உறுதியாக சொல்லியிருக்கா. நம்ம பக்தி தொண்டில மட்டும்தான் நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும் என்று நம்ம ஏற்கனவே பகவத்கீதால நம்மளுக்கு நல்லா ஸ்பஷ்டமா 11.54லயும் சொல்லியிருக்கா. அது அதனால எல்லாம் நம்ம எப்படி நம்ம பக்தி பிரேமியை விருத்திப்படுத்தி அவரை எப்படி அவரால நம்ம காண முடியும், அதே மாதிரி ஒரு நோக்கத்துல நம்ம படிப்படியா நம்ம முன்னுக்கு வரணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைட். பரமாத்மா அனைத்தும் அவரால் இயலும். எல்லாற்றுக்கும் உள்ளமும் புறமும் உள்ளார். ஜடப்புலன்களை வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அவர் அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரும் அருகிலில் உள்ளார். இது என்ன சொல்லிருக்கு? போன வாடி சாப்டர் தான் பண்ணலாம். பரமாத்மா எல்லாம் நம்ம பரமாத்மா எங்க இருக்கு? உள்ளுக்குள்ளதான் இருக்கு. அவர் ரொம்ப தூரமா இருக்கான்னு தான் தோன்றது. ஆனா நம்ம கிட்ட அருகில இருக்கா. அந்த அருகில இருக்கிற நம்ம அது உபயோகப்படுத்தி கொள்ளுறது நம்ம கையில இருக்கு. ஹரே கிருஷ்ணா. யாரு அடுத்த ஸ்லோகம் படிக்கிறேன்? பதம் 13.7. மீனாட்சி படிக்கிறீங்களா? படிக்கிறேன். அவிபக்தம் ச பூதேஷி விபபக்தம் இவ சஸ்திதம் பூத பரத்ரு த தச் யக்ஷயாம் கிரகஸ்னு பிரப விஷ்ணு. எல்லா உயிர்களிடமும்
பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும் அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். அவர் ஒருவராகவே இருக்கின்றார். அவரே எல்லா உயிர்வாழிகளையும் காப்பார். என்ற போதிலும் அழிப்பவரும் விருத்தி செய்பவரும் அவரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. என்ன சொல்லிருக்கலாம், எல்லா உயிர்களுக்கும் பரமாத்மா வந்து பிரிந்திருப்பா தோன்றாலும் அவர் என்னைக்குமே பிரிவே முடியவே முடியாது. அவர் வந்து ஒத்தரே தான் இருக்கார் அவர். ஆனா எல்லா உயிர்களையும் காப்பாற்றுவர் யாரு? அவர்தான். அழிப்பவரும் விருத்தி செய்வரே அவர்தான். அழிப்பவரும் அவர்தான், விருத்தி செய்வர் தான் என்று நம்மளுக்கு வந்து நன்னா அதை புரிந்து கொண்டானா நம்மளுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். அதான் இதை வந்து இறைவன் வந்து ஒவ்வொரு இதயத்திலும் பரமாத்மாவா இருக்கிறார். அதுல வந்து அவர் வந்து அதனால அவர் பிரிக்கப்பட்டு விட்டார்னு இது அப்படி தோண முடியுமா? இல்லவே இல்லை. ஆனா அது உண்மையிலே அவர் ஒத்தர் தான். இப்போ வந்து ஒரு நம்ம சூரியனுக்கு ஒரு நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். மத்தியானம் ஆச்சுன்னா நம்ம வந்து சூரியன் வந்து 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 அது கொஞ்சம் ஒரு இடத்துல இருந்து போறது இல்லையா? அது 5000 மைல்களுக்கெல்லாம் எல்லா திசைகளும் சூரியன் எங்கேன்னு யாராவது கேட்டாள்னா ஒத்துக்குவோம். நம்ம உச்சந்தலையில தான் எல்லாருமே சொல்லுவா இல்லையா, பிரகாசிக்கிறோன்னு சொல்லுவா இல்லையா? அதே மாதிரிதான் பரமாத்மாவும் பிரிக்கப்படாதவர் என்பதால எப்படி சூரியன் நம்மளாலும் பிரிக்க முடியாது, அதே மாதிரிதான் பரமாத்மாவும். அவர் பிரிக்கப்படவும் முடியாது, பிரிக்கப்படவும் முடியாது என்று அவர் அதுலதான் எல்லாம் வேத இலக்கியத்துல நிறைய இதெல்லாம் உதாரணம் எல்லாம் சொல்லியிருக்கா. அப்புறம் வந்து எப்படி சூரியன் நிறைய இடத்துல தெரியறதோ அதே மாதிரிதான் அந்த சர்வ வல்ல விஷ்ணு வந்து எல்லா இடத்துலயும் நம்மளுக்கு தெரிகிறார். அதுல என்ன சொல்லியிருக்கு, எதுல சொல்லி இருக்குது? வேத இலக்கத்துல நம்மளுக்கு சொல்லி இருக்குது. அப்புறம் ஒரு வந்து பரமபுருஷன் வந்து எல்லாமே உயிர்களை காப்பாற்றுவர் இருந்தா கூட பிரளயத்தின் போது கூட அவர் தான் எல்லாத்தையும் விழுங்கிறார். பிரளயம் வந்துடுச்சுன்னா அவர் தான் நம்மளை வந்து காப்பாத்துறார், அழிக்கிறார். அது மாதிரிதான் குருஷேத்திரில வந்து எல்லாரும் அனைத்து போர் வீரர்களும் நான் விழுங்குவதற்காக நான் வந்துள்ளேன்னு கிருஷ்ணா சொல்றாரு. அது வந்து எந்த சாப்டர்ல சொல்றாரு? 11வது அத்தியாயத்துல பகவான் சொல்றார். இது உறுதியா அவர் சொல்றார். அதனாலதான் அதனால இந்த அவரோட காலத்தில் வந்து ஒருவரே வந்து சொல்லியிருக்காரு. ஆனா அவரே அழிப்பவர், எல்லாரும் கொள்பவர் அவரே. படைப்பின் போது அவர் எல்லாருமே நம்மளோட உண்மையிலிருந்து விருத்தி செய்கிறார் நம்மளுக்காக. அப்புறம் ஏன் அவரை வந்து பிரளயத்தும் போது விழுங்குகிறார்? எல்லா உயிர்வாழிகள் மூலமும் அவரோட தங்கமிடமோ அவரே என்பது நம்ம வேத பதங்களிலெல்லாம் உறுதி செய்திருக்கிறது. படைப்பிற்கு அப்புறம் சர்வ வல்லமையால் என்று அவர் இருக்கிறார். அப்புறம் பிரளயத்துக்கு பின்னர் ஒவ்வொரு அவர் ஓய்வு எடுக்க எல்லாரும் போறா. அதுல இருந்து வேத மந்திரிகள் என்ன செய்யப்பட்டிருக்குல்ல, இதெல்லாம் நம்ம வந்து எப்ப நம்மளுக்கு அவசியம் வேணுமோ, நம்மளுக்கு எப்ப பிரளயம் வருதோ அப்ப நம்மளுக்கு பகவான் வந்து எல்லா இடத்துலயும் நம்மள வந்து காப்பாற்றி நம்மள அந்த பிரளயத்திலேருந்து நம்மள வந்து மேல கொண்டு வருவார். அது உறுதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜோதிஷாம் அபிதத் ஜோதிஸ்தமஸ பரம் உச்யதே ஞானம் ஞேயம் ஞான கம்யம் ஹிருதி சர்வஸ்ய விஸ்திதம். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நம்ம வந்து ஒரு பிரகாசிக்கும் பொருளையும் எல்லாரும் யாரு மூலவர்? யாரு? பகவான் தான். அந்த ஜடத்தில் வந்து இருட்டிலேருந்து அவர் அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் இருக்கிறார். ஆனா வந்து அவரே அறிவாகவும் அறியப்பட எல்லா பொருளும் அறிவின் என்னெல்லாம் அவர் இருக்காரு? அவர் வந்து என்ன பண்றாருன்னா எல்லா பொருளையும் அவரே மூலம். யாரு? பகவான் தான். அதுல வந்து இந்த ஒரு இருட்டுல இருந்து அவர் அப்பாற்பட்டவராகவும் இருட்டுல அவர் தோன்றாதவராகவும் இருக்கிறார். ஆனா அவரோட அறிவுக்கும் அறியப்பட அவரோட பொருட்களுக்கும் அறிவுக்கு அவர் வந்து இலக்காகவே இருக்கிறார். அதான் வந்து ஒவ்வொரு இதயத்திலையும் பகவான் நம்ம கிட்ட வந்து வீட்டு இருக்கிறார். இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் முதலியும் பிரகாச பொருட்கள் எல்லாற்றும் ஒளியுமாக இருப்பதுதான் பரமபுருஷன். யாரு எதுல எல்லாம் இருக்கார் நம்ம பரமபுருஷ பகவான்? பரமாத்மா சூரியன்ல இருக்காரு, சந்திரன்ல இருக்காரு, நட்சத்திரங்கள்ல இருக்காரு. எங்கெல்லாம் பிரகாசிக்க பொருட்கள் இருக்காரோ ஒரு ஒளியின் மூலமாக நம்ம பரமபுருஷன் பரமாத்மாவே. அது வந்து அவரோட வந்தது தேஜஸோட காரணத்தினால்
இந்த ஆன்மீக உலகத்துக்கு சூரியனுக்கோ சந்திரனுக்கோ அவசியமே கிடையாது. அதுதான் நம்ம ஒவ்வொரு வேத இலக்கத்திலும் நம்மளுக்கு சொல்லியிருக்கா. இந்த ஜட உலகில தெய்வீகமான ஒளி பிரம்ம ஜோதி என்று சொல்றா. அதுக்குதான் என்ன சொல்றான்னா அது மகா தத்துவம் என்று பௌதிக இதனால நம்மளுக்கு அது பௌதிக மூலப்பொருளால எல்லாம் மூடப்பட்டு இருக்கிறது. ஆனா இந்த ஜட உலகில சூரியன் சந்திரன் மின்சாரம் எல்லாமே நம்மளுக்கு அவசியம். அவரோட உதவி இல்லாம நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா இது ஜட உலகு இல்ல. ஆனா ஆன்மீக உலகில இதெல்லாம் ஒண்ணு அவசியம் இல்ல. சூரியன் சந்திரன் மின்சாரம் ஒண்ணுமே வேண்டாம் நம்மளுக்கு. அவரோட பிரகாச ஜோதினாலுமே எல்லாம் ஃபுல்லா ஆன்மீக உலகம் பிரகாசமாக இருக்கும். இதுவே நம்மளுக்கு எதுல இருந்து நம்மள சொல்லியிருக்கா? வேத இலக்கத்துல இது தெள்ள தெளிவா நம்மளுக்கு சொல்லியிருக்கா. அதனால இந்த நிலை உம் இதன் அந்தந்த இந்த ஜட உலகத்திலேருந்து எப்படி ஆன்மீகல வரணும்னு சொல்லிட்டு நம்ம கையில தான் இருக்கு. எப்படி அதுல இருந்து வரணும்னு, இதுல இருந்து எப்படி வெளிப்படணும். இத வெளிப்படுறதுக்கா நம்மளுக்கு பகவத்கீதால ஒவ்வொரு சாப்டர்ல நம்மளுக்கு என்ன கருத்து சொல்லியிருக்காளோ அதெல்லாம் மனசுல வச்சுண்டு அதுல இருந்து வெளிப்பட்டு நம்மளோட மனசு தூய்மையா வச்சு நம்மளோட பரமாத்மாவை இது பண்ணிட்டு நம்ம முன்னேறணும். அதுதான் அது. அப்புறம் இதுல என்ன சொல்லிருக்கு, இவர் பகவான் என்னைக்குமே நிச்சயமாக எப்போதும் பிரகாசிப்பர். அவர் ஜட உலகத்தில் இருட்டிலேந்து எல்லாருமே அப்பாற்பட்டு இருப்பார். அவரோட ஞானமும் எப்படி ரொம்ப திவ்யமானது. திவ்ய ஞானத்தில் களஞ்சியம் என்று வேதியலுக்கும் கூட சொல்லியிருக்கு. ஆனா அந்த ஆன்மீக உலகத்திற்கு எல்லாரும் ரொம்ப ஆவலாட இருக்கிறா இல்லையா? அவ்வாறோட ஒவ்வொரு இதயத்திலும் பரமாத்மா மூலமாக நம்மளுக்கு ஞானமும் நம்மளுக்கு கொடுத்திருக்கார் பகவான். அதுதான். அதனால ஆஹ் இதுல என்னன்னா அப்புறம் யாராவது ஒருத்தனுக்கு முக்தி அடைவதில் விருப்பம் இருந்தா வச்சுக்கோங்க, அவன் என்ன பண்ண வேணும்? கடைசி முதல்ல நம்ம சரி இந்த பௌதிக இல்லத்தையும் வெளியில வந்துடணும், நம்ம இதுல இருந்து முக்தி அடையணும். நம்ம என்ன பண்ணணும்? ஒரே மனசுல ஒன்னே விடதான் வச்சுக்கணும். நம்மளோட முழுமுதற் கடவுளுக்கு எப்படி நம்ம அடைய முடியும்? அதுதான் மெயின். நம்மளுக்கு ஒரு இலக்கியம் நம்ம மனசுல வச்சுக்கணும். அதே மாதிரிதான் எல்லா வேத இலக்கத்திலும் இதுதான் சொல்லியிருக்கா. இது நான் என்னோட இதுலயோ இல்லாட்டா இது கிடையாது, பிரபுபாதா சொல்றதா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது வேத இலக்கத்திலேயே எவ்வளவு வருஷமா எவ்வளவு ஆண்டுகளா எல்லாரும் குரு சிஷ்யர் குரு சிஷ்யர் குரு சிஷ்யர் பரம்பரை அப்படி படிப்படியா எல்லாம் சொல்லி கொடுத்துதான் நம்ம இதுல பகவத்கீதால சொல்றோம். அதே மாதிரிதான் உங்களுக்கும் சொல்லி அதே பிரகாரம் நீங்களும் எல்லாரும் அதே பாதையை நீங்களாம் பின்பற்றணுங்கிறது ஸ்ரீ பிரபுபாதா அவரோட இதுதான் வேண்டுகோள் எல்லாம். இது மாதிரி இதுல போங்கோ, உங்களுக்கு நாங்க வழிகாட்டுறோம். நீங்க வாட்டினது நீங்க எவ்வளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ இல்லையோ உங்க கையில. நல்ல வழிகாட்டல் எடுத்தா உங்களுக்கு நல்லது. இல்லாட்டா நீங்க பட்டு இதுல பால் அண்ட் பேக் சோலா வரணும், திருப்பி பெயர்ப்பு வரணும்னா அது உங்க கையில. எல்லாம் உங்க கையில. நீங்க லட்டு மாதிரி கொடுக்குற திருப்பதி லட்டு மாதிரி, அது நீங்க எவ்வளவு எடுக்கிறீங்களோ எடுக்காதோ உங்க கையில. அதனால எல்லாரும் திருப்பதி லட்டுவை எல்லாத்தையும் எடுத்துட்டு பகவத்கீதால என்னெல்லாம் சொல்லலாம் அதை கேட்டுட்டு அது தகுந்த மாதிரி மனசு சுத்தமா வச்சுட்டு மேல நீங்க நம்மளோட ஃபியூச்சர்ல நீங்க என்னைக்குமே ப்ரொசீட் பண்ணணும். அது ஒவ்வொரு இதயத்திலும் அவர் பரமாத்மா இருக்கிறார். ஒவ்வொரு கால்களிலும் எல்லா இடத்துலயும் பறந்து இருக்கார். இது ஆனா ஜீவாத்மா பரமாத்மா யாருக்கு கலைத்து யாருக்கு தெரிகிறதோ ரெண்டு இருக்குன்னு அவளுக்கு என்னைக்குமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாதாரண மனிதன் என்னன்னா கைகள் கால்கள் ஒரு இடத்துல மட்டுமே உள்ளன. ஆனா கிருஷ்ணனோட கைகள் கால்கள் எங்குள்ள பறந்து உள்ளன. அப்படி பார்த்தோம். நம்ம பகவான் அவர் நம்மளாம் ஒண்ணுமே நம்ம நிமித்த காரணம் தான். அவர் நம்மள அனுப்பிச்சிருக்கார். நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட். அவர் என்ன சொன்னா தூண்டுலதான் நம்ம இருக்கோம். அதுல அதுல இருந்து நம்ம எப்படி இதுல நம்ம வர முடியும்? இதுல இருந்து அவரோட புகலிடம் எப்படி எடுக்க முடியும்? அதேதான் யோசிச்சு அதே மாதிரி பாதையில நல்ல பாதையில நம்ம முன்னுக்கு வரணும். அடுத்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைட். ஸ்ரீதா மாதாஜி நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. इति क्षेत्रं तथा ज्ञानं ज्ञेयं शोक्तं समासतः मद्भक्त एतत् विज्ञाय மத்பாவயோபத்யதே. இவ்வாறாக செயல்களின் களம், அறிவு, அறியப்படும் பொருள் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி.
இவ்வாறாக செயல்களின் களம், உடல் சீற்றம், அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவ்வாறு மொழியாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைக்க முடியும். பகவான் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களுக்கு இந்த மாதிரி செயல்களை, உடல் சீத்திரத்தை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கேன். அறிவு, ஞானம் அறியப்பட பொருள்னா என்ன, நியாயம், அதையும் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். ஆனா இதெல்லாம் இளம் பக்தர்கள்லாம் எப்படி நீங்க முழுமையாக புரிந்துட்டு என்னை அடைய முடியுமோ அதை பத்தி நீங்க அதே நோக்கம் நீங்க வச்சுக்கணும். இதுல என்னன்னா, உடல் அறிவு என்றது பகவான் சுருக்கமா நம்மளுக்கு சொல்லிட்டாரு. அறிவு 3 விஷயங்களை இருக்கிறது. அதெல்லாம் என்ன, ஒருத்தன் அறிபவன், யார் ரியலைஸ் பண்றானோ, கூடியது ரியலைசேஷன் இருக்கோ, அறிவதற்கான வழிமுறை, அதோட வாழ்க்கை வழிமுறை எப்படி போகணுமோ அதே மாதிரி இந்த 3 இணைந்துதான் விஞ்ஞான ஞானத்தை இருக்கிறத அறிவியல் என்று சொல்லப்படுகிறது. அது பகவான் மற்ற பக்தர்களாக பக்குவமா ஞானத்தை நேரடியா நம்ம புரிந்து கொள்ளணுங்கிறது புரிந்து கொள்கிறார். ஆனா யாரு நம்மளுக்கு யார் இந்த ஞானம் யாருக்கு இல்லையோ அவளுக்கு புரிந்துவே கொள்ள முடியாது. அதுல அதனால நம்மள பக்தர்கள்லாம் சில பக்தர்கள் ஏற்கிறது இல்ல. ஞானத்தை வளர்ப்பது என்றால் ஒருவன் தங்கள் கிருஷ்ண உருவை புரிந்து கொள்வது என்று பொருள். நம்ம எப்படி ஞானத்தை வளர்க்கிறது என்றால் ஒருவன் எப்படி கிருஷ்ண உருவில் நம்ம போக முடியும்னு, அதே மாதிரிதான் எப்படி இந்த ஜட உடையினால் எப்படி அதை வழி நடத்த போகிறோமோ அந்த உணர்வுகளை எப்படி நம்ம கிருஷ்ணோட செயலுக்கு மாற்றி கிருஷ்ணரே நம்மளுக்கு எல்லாம் ஒரு ரியலைசேஷன் நம்ம உண்மையான ஞானத்தை அடைகிறோம். இன்னொரு இடத்துல சொன்னானே என்னன்னா, ஞானம் என்பது என்ன, பக்தி தொண்டை பக்குவமாக புரிஞ்சு கொண்டு ஒரு ஆரம்ப நிலையத்திலிருந்து வேற ஒண்ணுமே இல்லைன்னு தான் எதுல சொல்லியிருக்கு, 14 அத்தியாயத்திலும் இது தெள்ள தெளிவா நம்மளுக்கு சொல்லியிருக்கு. இப்போதே சுருக்கமா சொன்னா என்னன்னா, நம்ம இதுல நம்ம என்ன பண்ணணும்னா, இதுல நம்ம என்னெல்லாம் இது பண்ணணும்னா, நம்ம எப்படி எப்படி இந்த நம்மளுக்கு 3 விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்கு. இதுல திருப்பி திருப்பி இதான் சொல்லிட்டு இருக்கா, களம், ஆத்மா, பரமாத்மா. இதெல்லாம் யாரெல்லாம் களங்கம் மற்றும் பக்தர்களே இந்த 3 விஷயம் தெளிவாக புரிக்கொள்ளலாம். அதனால பகவத்கீதையில என்னன்னா, நம்மள பலன்களை பக்தர்கள் கொடுத்து அவர்களால அந்த உள்ளதமான இலக்கிய முயற்சி எடுக்க கிருஷ்ணருடைய அப்பதான் இயற்கையை நம்மள அடைய முடியும். இன்னொரு இடத்த சொன்னா, பக்தர்கள் மட்டும்தான் பகவத்கீதையை புரிஞ்சு கொண்டு அதோட விருப்பம் இருக்கிற பலனையும் அவளுக்கும் கிடைக்குங்கிறார் பகவான் கிருஷ்ணர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைட். யார படிக்கிறீங்களா? சுதா மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யாநாதி உபாவ் அபி விகாரம் ஸ்ரீ சகுணாம் சைவ வித்ய பிரகிருதி சம்பவம். ஜட இயற்கையும் உயிர்வாளிகளும் ஆரம்பமற்ற என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் கூட ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்கள். ஜட இயற்கையின் உயிர் வாழங்கள் எல்லாம் ஆரம்பமற்றவை என்பது நம்மளெல்லாம் தெளிவா நம்மளுக்கு தெரியணும். அதுல என்னெல்லாம் மாற்றங்கள் இருக்கோ அதெல்லாம் ஜடத்தின் உடங்கள் கூட இருக்கும். அதெல்லாம் எது, ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களை தான் ஆணும். இது இந்த அத்தியாயத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, உடல் நம்மளோட என்னெல்லாம் செயல் பண்றோமோ அதோட களம். அது யார உடல்கள் அறியவர்களை பற்றி, ஜீவாத்மா பரமாத்மாவை பற்றி தான் தெரிய முடியும். அதே மாதிரி ஒரு செயல்களை களமாகிய உடல் ஜட இயற்கையினால் தான் ஆனது இல்லையா? அதனால நம்மளுக்கு எப்படி இந்த உடல் கிடைக்கிறதோ அதுல இந்த உடல்களை செயல்களை எல்லாம் நம்ம அனுபவித்துக் கொள்கிறோமோ அதுதான் ஒரு தனிப்பட்ட ஆத்மா. அதுதான் புருஷர் அல்லது ஜீவாத்மா என்று சொல்லுகிறது. அதுல இருந்தா அதை யாரெல்லாம் அறிகிறாளோ அதுல இருந்து அவர் அதுல தான் ஒருவன், அப்புறம் இன்னொருத்தர் யாரு, பரமாத்மா. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் பரமபுருஷர் பகவான் நம்ம வெவ்வேறு தோற்றங்களை நம்மளுக்கு பரிபூர்ணமா நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஜீவாத்மா என்னது அவரோட சக்தி என்ற அந்த பிரிவுல நம்ம வரோம். ஆனா பரமாத்மா வந்து அவரோட சுய விரவு என்று நம்ம 2 பிரிவு இருக்கு. ஒண்ணு ஜீவாத்மா, ஒண்ணு பரமாத்மா. பரமாத்மா எது பகவான், ஜீவாத்மா நம்ம வந்து ஆர்டினரி ஹியூமன் பீயிங். அதனால அந்த ஜட இயற்கையில வந்து ஜீவாத்மா வந்து நித்தியமானவே கிடையாது. நம்மளாம் டெம்பரரி. அதாவது அது படைப்பிற்கு முன்னாடி இருந்தது. அதுக்கப்புறம் அது அதெல்லாம் அதனால உயிர்வாழிகள் வந்து எந்தெல்லாம் சக்தி இருக்காளோ அது வந்து ஜட இயற்கை என்று இந்த பிரபஞ்சம் தோன்றதுக்கு முன்னாடியே இருந்தது. ஜட இயற்கை எப்படின்னா நம்ம பரமபுருஷர் பகவான் இருந்து மகாவிஷ்ணுல இருந்து லைத்து இருக்கோம். எப்பப்ப தேவைப்படுதோ மகாத்துவலோட எல்லா உதவியோட அது வந்து தோற்றம் அடைகிறது. அதே மாதிரிதான் உயிர்வாழிகளும். அவர் வந்து அதே மாதிரிதான் அவளும். அதனால உயிர்வாழிகள் எப்படின்னா கட்டுப்பண்டு இருக்கிறாள். ஆனா வந்து அவளுக்கு பரமபுருஷர் தொண்டாற்றத்துக்கு அவளுக்கு விருப்பமே இருக்காது. இதனால அவ வந்து இந்த மாதிரி யாரு வந்து உயிர்வாழிகள் எப்படி கட்டுப்பண்ட இருக்காளோ, யாருக்கு பரமபுருஷர் இது பண்றதுக்கு சேவை பண்றதுக்கு அவ விருப்பம் இல்லையோ அவளால என்னைக்குமே ஆன்மீக உலகத்துல அவளுக்கு வந்து போவே முடியாது. அப்புறம் இருந்தாலும் பகவான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். இதுல இருந்து நீங்க வாங்கோ, ஜட இயற்கையில இருந்து வாங்கோ, எங்க கிட்ட இருந்து வாங்கோ, உங்களை நான் வந்து நீங்க எல்லாம் வரலாம், எப்ப வேணா வரலாம். ஆனா இதுல இருந்து நாங்க வெளியில வரணும்னா இதுல நம்ம வந்து இந்த கட்டுப்பாடோட இதெல்லாம் விட்டுட்டு அப்பதான் ஆன்மீக உலகத்தில் நம்மளுக்கு என்ட்ரன்ஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு இடம் கிடைக்கும். அதனால பரம வந்து என்ன பண்றேன்னா யாரெல்லாம் கவர்பட்டிருக்கிறாளோ அவ வந்து அவ வாழ்க்கையில வந்து சந்தோஷமா இருக்காளா, எப்போது துக்கத்துலதான் இருக்கா. அதனாலதான் இத வந்து அதான் பகவான் திருப்பி திருப்பி சொல்றார். இது வந்து என்னன்னா வந்து நம்ம முக்குணங்களில நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரிதான் ஜட இயற்கையும் தாக்குகிறது. அதனாலதான் எல்லா மாற்றங்களும் ஜட இயற்கை படைப்புகளையே தான் உயிர் வாழ் சம்பந்தப்பட்ட எல்லா மாற்றங்களும் என்னெல்லாம் வேறுபாடுகள் இருக்கோ அதெல்லாம் தான் உடனடியா அதெல்லாம் அடிப்படையா கொண்டு வந்திருக்கிறது. அதுதான் அந்த ஆத்மா என்ற அடிப்படையில் நம்மளுக்கு வந்து உயிர் வாழிகளும் எல்லாம் சமமானவர் தான் இந்த மாதிரி இந்த வேர்ஷன் நம்மளுக்கு சொல்லியிருக்கு. அதனால நம்ம எப்படி நம்ம ஆன்மீக உலகத்துல வந்துட்டு இந்த ஜட இயற்கையில இருந்து நம்ம எப்படி வெளிப்பட போறோமோ, எப்ப அந்த 3 குணங்கள்ல இருந்து வெளிப்பட போறோமோ அதுல நல்ல குணத்துல சத்துவ குணத்துல இருந்து சுத்த சத்துவ குணத்துல எப்படி போனோம், நம்ம அதே யோஜனையில தான் எப்படி நம்ம படிப்படியா முன்னேற வேண்டும் நம்ம வந்து யோசிக்கணும் நம்மளோட வாழ்க்கையை பத்தி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜட இயற்கை படைப்பிற்கு முன் ஜட இயற்கையானது பரமபுருஷர் பகவானால மகாவிஷ்ணுவில் லைத்திருந்தது. படைக்கப்படும் பொழுது உயிர் வாழிகள் இந்த ஜட உலகில் செயற்பட்டு ஆன்மீக உலகில் நுழைவதற்கு தங்களை தயார் செய்து கொள்ள ஒரு வாய்ப்பை வழக்கப்படுகின்றது. இதுல என்ன சொல்லியிருக்கான்னா ஜட இயற்கையில் என்ன இருக்குன்னா படைப்பிறக்கிறதுக்கு முன்னால என்னன்னா ஜட இயற்கையோடது என்னெல்லாம் பகவானால மகாவிஷ்ணுலதான் நம்ம லைட் இருந்தது. அதுக்கப்புறம் படைக்கப்படும் பொழுது இந்த உயிர் வாழிகள் எல்லாம் வந்து இந்த ஜட உலகளில வந்து செயற்பட்டு ஆன்மீக எப்படி உழல்வதற்கு தங்களை வந்து எப்படி தயார் செய்து கொள்ளணும் நம்ம வந்து ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கொடுக்கிறார். அதனால நம்ம ஆன்மீக உலகத்திலேருந்து இந்த ஜட உலகத்துல இருந்து எப்படி நம்ம வந்து ஆன்மீக வாய்ப்பை நம்ம வந்து அதை சரியான இது பண்ணி நம்ம வந்து நிறைய பக்தி சேவை பண்ணி அதே மாதிரி பகவானை நினைச்சு பகவானோட ஸ்மரண் பண்ணி நாமஸ்மரணம் பண்ணி நம்ம வந்து ஆச்சாரியர்கள் சொன்ன வழிபாதையிலையும் போய் யாரு புது சிஷ்ய பரம்பரை என்னெல்லாம் சொல்லியிருக்காளோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி எப்படி நம்ம பௌதிகத்துல இருந்து எப்படி ஆன்மீக உலகத்துல எப்படி வரலான்னு சதா சர்வ காலமும் நம்ம யோசிச்சு இதுல இருந்து வெளிப்பட்டு நம்ம ஆன்மீகத்துக்கு வர்றதுதான் ஒரு நம்மளோட அப்புறம் என்ன நம்மளோட கோல் என்ன வேணும் என்ன வரணும் கோல் நம்மளோட எப்படி நம்ம வந்து பகவானோட தாமரை பாதத்தை எப்படி நம்ம சரணம் அடையலாங்கிறது அதுதான் ஒரு குறிக்கோள் நம்மளுக்கு. அப்புறம் எங்க நம்மளாம் எல்லாரும் எங்க போறோம், எல்லாரும் கோல் பிருந்தாவன் தான் போப்படும். அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து அதே மாதிரி உணர்ச்சியோட அதே மாதிரி வழிபாட்டு தன்னோட எதிர்காலத்தை நன்னா எப்படி நம்ம நல்ல முன்னோக்கு இதால எல்லா குணத்திலேருந்து வெளிப்பட்டு தமஸ் ரஜஸ்ல இருந்து வெளிப்பட்டு சத்துவகுணத்துல வந்து சத்துவகுணத்துல இருந்து அப்புறம் சுத்த சத்துவகுணத்துல நம்ம எப்படிலாம் என்னெல்லாம் பண்ணினா எப்படி ஆகும் அதே மாதிரி யோசிச்சு நம்மளோட வாழ்வியன் குறிக்கோள அதே மாதிரி வச்சுக்கணும்.
மாதிரி புருஷால என்ன சொல்றதுன்னா அதே மாதிரி படைப்பு ஜட இயற்கை அடுத்து இது வந்து புருஷா எஜமானர் கட்டுப்படுத்தவர், அனுபவிப்பவர், உரிமையாளர் மற்றும் பராமரிப்பவர். ஜீவன் எஜமானர் அல்ல, ஆனால் போன்ற மனநிலை உள்ளவன். அதனால் சில சமயம் புருஷர் என்று குறிப்பிடப்படுகிறார். எஜமானர் என்னன்னா கட்டுப்பிடித்தவர், யாரு எல்லாரையும் கண்ட்ரோலர். அவர் அனுபவிப்பவர், அவர் தான் ப்ரொப்ரைட்டர், அவர் தான் எல்லாரையும் நம்மள மேனேஜ் பண்றவர். ஆனா ஜீவன் வந்து எஜமானன் கிடையாது. ஆனாலும் அவ வந்து எஜமானனை போற ஒரு மனநிலை கொண்டு, அதனால சில சமயம் புருஷா என்று கூட அவளா சொல்ல முடியும். அதனால வந்து யாருன்னா புருஷர்னா பகவான் தான் நம்மளை எல்லாம் கட்டுப்பிடித்தவர், அனுபவிப்பவர், உரிமையாளர், ப்ரொப்ரைட்டர் எல்லாமே பகவான் தான். அதான் இன்னைக்கு மனசுல எப்போதும் வச்சுக்கணும். நம்ம ஜீவன் வந்து அதெல்லாம் கிடையாது. ஒரு வந்து எஜமான மாதிரி மனநிலை உள்ள, ஆனா சில சமயம் அதை வந்து அவளையும் புருஷா என்று சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உயர்ந்த வாழிகளான உயிர் வாழிகள் எவ்வாறு இந்த ஜட இயற்கையின் தொடர்பினுள் வந்தனர் என்பது அவ்வளவு முக்கியமல்ல. இதிலிருந்து எப்படி வெளியேறுகிறோம் என்பதில் தான் நம்ம வந்து செலுத்துகிறது அவசியம். இதுல என்ன சொல்றான்னா, நம்ம வந்து எப்படி நம்ம வந்து உயிர்ந்த வாழிகள் எல்லாம் உயிர் வாழிகளில வந்து எவ்வாறு நம்ம வந்து இந்த இயற்கையின் தொடர்புக்குள்ள வருகிறோம், அதனால அது எப்படி நம்ம வெளியேறுகிறோம், அது அவ்வளவு முக்கியம் இல்லை. ஆனா இதுல இருந்து எப்படி வெளியில வருவோம், இந்த பௌத்திக இதுல இருந்து எப்படி இது வந்து நம்ம என்னெல்லாம் இதுல இருந்து திருப்பி வரலாம், அதே மாதிரி யோஜனையில தான் இது பண்ணி, அதனால நம்ம எப்படி எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம சான் பண்ணுவோம் நாமஸ்மரணம். அதே மாதிரி இங்க இவர் எப்படி நாமஸ்மரணம் பண்றாரு, அவருக்கு வெளியில ஏதாவது இருக்குன்னா, ஏதாவது அவருக்கு இருக்கா, ஃபுல்லா அவர் வந்து ஃபுல்லா ஃபாரஸ்ட்ல உட்காந்து அவர் வந்து ஃபுல்லா வந்து பக்தியோட இதுல இருக்காரு. அதே மாதிரி எல்லாரும் நம்மளும் பகவான ஸ்மரணம் பண்ணி ஹரே கிருஷ்ணா சங்கீர்த்த நாம கீர்த்தனம் சொல்லி நம்ம வந்து முன்னோக்கி எப்படி வருது, பகவான் கிட்ட எப்படி வரணும், ஆன்மீக உலகில எப்படி வரணும், அதே ஒரு உள்நோக்கத்தை வச்சுட்டு நம்ம என்னைக்குமே வழிபடணும் பகவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தங்க மாதாஜி நீங்க வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. காரிய காரண கர்த்தృత్వే ஹேது பிரகிருதி உச்சேத புருஷ சுகதுக்கானாம் போக்திருத்வே ஹேதுர் உச்சேதே. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக குறிப்பிடுகிறது. இருப்பினும் இவ்வுலகில் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கு இயற்கையே எல்லாம் நம்ம என்னைக்குமே காரணமாக சொல்றோம். ஆனாலும் இதுல வந்து இந்த உலகத்திலயும் நிறைய துன்பங்கள் உயிர் வாழியே காரணமாக கூட சொல்லப்படுகிறது. அது எப்படின்னா, இது வந்து நம்ம வந்து உயிர் வாழிகளை வந்து உடல் மற்றும் புலன்களை எல்லா தோற்றுக்கும் ஜட இயற்கையே காரணம் என்று சொல்றோம். அதுல எவ்வளவு 84 lakhs வகையான உயிரினங்கள் நம்மளுக்கு உள்ளன. இந்த வேறுபாடுகள் எல்லாமே ஜட இயற்கையிலிருந்து படைப்புதான் ஆகும். ஒரு குறிப்பிட்ட உடலிலோ இல்லட்டா வாழ விரும்பும் உயிர் வாழ்வின் பல்வேறு புலனின்பங்களுக்கு ஏற்ப அது அவளுக்கு என்னெல்லாம் புலனின்பங்கள் இருக்கோ அதே மாதிரி நம்ம வந்து நம்மளுக்கு இந்த உடல்கள் கிடைக்கிறது. அதனால அந்த உடல்களிலே இருக்கும் பொழுது பல தரமா இன்பமும் இருக்கு, துன்பமும் அவளை அனுபவிக்கிறா. அந்த ஜட இன்பங்களுக்கு வந்து துக்கம் வந்தா நம்ம வந்து ஐயோ நம்ம இப்படி ஆயிடுத்து, இப்படி பண்ண இதாயிடுத்து, இப்படிதான் நம்ம பகவானை திட்டுறதுல ஒண்ணுமே பாயிண்ட் கிடையாது. நம்ம அதுல இருந்து எப்படி வெளியில வரணும், எப்படி நம்ம வந்து ஆனந்தத்துல எப்படி வரணும். சரி, சுகம் துக்கம் இருக்கும். ஏன்னா இந்த ஜட இயற்கை வாழ வந்து சுகம் துன்பம் இருந்துட்டே இருக்கும். எப்போதும் ஒருத்தர் துக்கமா இருக்க முடியாது, ஒருத்தர் இன்பமா இருக்க முடியாது. இன்பம் கனமா கூட துக்கம் வரும். நம்மள தயார் பண்ணிட்டு அதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு என்ன பண்ணணும், அதுல இருந்து நம்ம என்ன பண்ணினா நம்மளோட மனசுல இருந்து அந்த துன்பத்தை நம்மளுக்கு தாங்கி இருக்க சக்தி வேணும். சக்தி யார் கொடுக்கிறாரு? பகவான் தான் கொடுக்கிறாரு. நம்மளுக்கு சக்தி இருந்தாதான் நம்மளுக்கு எல்லாம். அதனால அதுல நம்ம துன்பம் வந்தா அதுல நம்ம வந்து கொலாப்ஸ் ஆயிடக்கூடாது. ஐயோ எதனால இப்படி ஆயிடுச்சு, இதுல இருந்து எப்படி நம்ம வந்து வரணும், நம்ம என்ன ஆச்சு அதை பத்தி யோசிச்சு பகவானே நினைச்சு
பகவான் நம்மளுக்கு நிச்சயமா சக்தி கொடுப்பாரு. அப்ப எந்த துன்பம் இருந்தாலும் பகவான் நினைச்சிருந்தான்னா அந்த அந்த துன்பம் ஒண்ணுமே குந்தியோட நீங்க குந்தி தெரியும்ல, அவர் எவ்வளவு அவ கஷ்டப்பட்டிருக்கா. சின்ன வயசுல இருந்து அவ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அவ என்ன சொல்றா, குந்தி மகாராணி என்ன சொல்றா, என் பகவானே எனக்கு நீ கஷ்டம் கொடு, கஷ்டம் கொடுத்தாதான் நான் அவனை நினைப்பேன். எனக்கு எப்போது கஷ்டமே கொடுத்துட்டு நான் என்ன சதா சர்வ காலமும் நான் என்னைக்குமே ஒன்னதான் நினைச்சுட்டு இருக்கணும், வேற யாரும் எனக்கு இது வேண்டாம். அவ தன்னோட பிறந்தாத்தி வீட்டுக்கார கூட அவளுக்கு இது இல்ல. பகவானை எப்படி நம்ம நினைச்சுட்டு இருக்க முடியும், பகவான் எப்படி நம்ம கிட்ட இருப்பாரு. அதனாலதான் அவளுக்கு அவரோட குழந்தைகளுக்கும் பகவான் எப்படி என்னைக்குமே அவர் விடவே இல்லை. அவெல்லாம் பியூர் டிவோட்டி, உண்மை தூய பக்தர்கள் வாழலாம். அதே மாதிரி சர்வ காலம் நம்ம எப்போதுமே ஆனந்தமும் இருக்கட்டும் துக்கமும் இருக்கட்டும், அதுல நம்ம ஆனந்தம் ஐயோ அப்படி ஆயிடுத்தேன்னு ஆகாச பூமிக்கும் குதிக்காம எல்லாம் சமநிலையில நம்ம நினைச்சுண்டு, அதே மாதிரி நம்ம இயற்கையில எப்படி நம்ம இருக்க முடியும், அதுல நம்ம ஆன்மீக உலகில எப்படி தூய்மையானது. அதே மாதிரி அதனால நம்ம இதெல்லாம் எதனால புலன்களில் விளைவேதான் ஆறுது. இதெல்லாம் பௌதிக உலகத்துல ஒரு என்னன்னா புலன்கள் விருப்பத்தையும் பூர்த்தி செய்வதும் ஒரு கருவி மாதிரிதான், நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இதெல்லாம். அந்த ஜட இயற்கையில நம்மளுக்கு என்னைக்குமே நம்ம சுக துக்கத்திலேயே இருக்கோம், புரண்டுட்டே இருக்கோம். அதனால நம்ம சுக துக்கத்துல இல்லாம பிறப்பு இல்லாம எப்படி நம்மளோட பர்மனன்ட் ரெமெடி என்னன்ற மாதிரி என்னைக்குமே யோசிக்கணும். அதுக்காக பகவானோட எவ்வளவு நம்ம கிட்டக்க போறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு போறோமோ அது ரொம்ப ஈஸி இல்ல. கொஞ்சம் நேரம் இருந்தா கூட பொறுமையா நம்ம பகவானோட நம்ம ஆன்மீக குரு நம்மளோட என்னெல்லாம் சொல்லியிருக்காளோ அதே பாதையில அதே மாதிரி போந்து நம்ம என்னெல்லாம் நம்மளுக்கு எல்லாரும் குரு எல்லாம் நம்மள என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காளோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி அதே மாதிரி அந்த மாதிரி நம்ம நம்மளோட லைஃப நம்ம இது. அதனால அது என்னன்னா இதெல்லாம் அதனாலதான் என்னைக்குமே ஒரு பக்தர் என்னைக்குமே எப்படி நம்ம ஒரு சேவை பண்ணி பகவான் கிட்ட எப்படி போக முடியும் அதே மாதிரி யோசிக்கணும். அதே மாதிரிதான் அது எந்த சூழ்நிலையிலும் நம்ம பகவான் நம்ம கிட்ட இருக்காரு. நம்ம பகவான் நம்ம காப்பாத்துற நம்ம பரமபுருஷர் இருக்கார். அவர் சொல்ற நீ ஒரு ஸ்டெப் வை, நான் 100 ஸ்டெப் உங்ககிட்ட நான் அவனை காப்பாத்துவேன், கவலைப்படாதே. அர்ஜுனனுக்கு எப்படி பண்ண, அர்ஜுனனுக்காக இதெல்லாம் சொல்றாரு பகவத்கீதை இல்ல, இதெல்லாம் நம்மளுக்காக தான் அட்வைஸ் சொல்ற. நீங்களா கவலைப்படாதீங்க, நீங்க என்ன நீங்க கஷ்டம் இருந்தாலும் நான் இருக்கேன் உங்ககிட்ட, நான் விடவே மாட்டேன் தான் ஒவ்வொரு வாட்டியும் திரௌபதிக்கும் தான் சொல்லியிருக்கார், குந்தி மகாராணி, அந்த மாதிரி பிரஹ்லாத் மகாராஜ், ஒவ்வொரு நீங்க எத்தனை எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, எல்லாமே பகவான் அவளோட இருந்து அவர் நல்ல பாதையை அவருக்கு எப்படி நம்ம பக்தி நம்ம தொண்டு எப்படி செய்யறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பகவான்கிட்ட நம்ம சீக்கிரம் நம்ம எவ்வளவு சீக்கிரம் அப்ரோச் பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளால அப்ரோச் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துளசி மாதாஜி நீங்க வாசி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷ பிரகிருதி ஸ்தோஹி புங்க்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குணசங்கோ சத் அசத் யோனி ஜன்மசு. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இடங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த நம்மளோட என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த ஜட இயற்கை உயிர் வாழ்வு என்னன்னா இயற்கையின் 3 குணங்களை அனுபவிக்கிறார். அந்த அவளோட வாழ்வின் வழிகளை அதே மாதிரி அவளம் இந்த ஜட இயற்கை தொடர்பினாலதான் நடக்கிறது. நம்மளுக்கு அதனால நம்மளுக்கு என்னெல்லாம் சந்திக்கிறோம், நன்மை தீமை எல்லாமே சந்திக்கிறோம். ஒரு உயிர் வாழி ஒரு உடலிலிருந்து இன்னொரு உடலத்திற்கு மாற்றம் அடைகிறார். அதுதான் நம்ம அதுக்குதான் இந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுக்கு. அது அதே மாதிரி 2வது அத்தியாயத்துல என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒரு ஆடையை ஒருவர் மாற்றிக்கொள்ள மாதிரி உயிர் வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலிற்கு மாற்றம் அடைகிறது என்றதை இதுலதான் இதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கா. அது என்னன்னா ஜட வாழ்வில் யாருக்கு அவனுக்கு பற்றுதல் இருக்கோ, நம்ம ஜட என்னைக்குமே நம்மளுக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம நம்மளோட இறக்கும் தர்மா இல்ல, நம்ம என்னெல்லாம் எந்த பகவான நினைக்கிறோமோ அந்த பகவான்கிட்ட நம்ம போவோம்.
நம்ம வந்து சிவனை கிட்ட கூப்பிட்டோம்னா சிவன் லோகத்துல போவோம், பிரம்ம லோகத்துக்கு பிரம்ம லோகம் போடுவோம், பிசாசை பத்தி நினைச்சிருந்தானே பிசாசு லோகம் போவோம். அதே மாதிரி நம்ம நாய் பூனை மேல எல்லாம் அட்டாச்மெண்ட் இருந்ததுன்னா அது நாயா ஆகும், மகனா ஆகும், இல்லாட்ட அது மாதிரி தானே ஆயாச்சு. ஜட நம்ம அது ஸ்டோரி தெரியும் இல்லையா எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாம். அவர் மானை எப்படி விரும்பினார், அவர் ஃபாரஸ்ட்ல வந்துட்டு அவர் வந்து எவ்வளவு அந்த இதுல இருந்து அது கூட இருந்து எல்லாம் அந்த அவர் பக்தி இதுல இருந்து விட்டுட்டு இதுல வந்து அதுல அவ்வளவு சேஞ்சஸ் ஆகி அப்புறம் அவர் அடுத்த ஜென்மத்தையும் அவர் மானா பிறந்தார். அதே மாதிரி நம்ம என்ன இருக்க தருவால என்ன நினைக்கிறோமோ அதுதான் நிச்சயமா இருக்கு. என்னைக்குமே நம்ம இருக்க தருவால என்னைக்குமே நம்ம கிருஷ்ணா சங்கீர்த்தனம் நாம சங்கீர்த்தனம் தான் சொல்லணும் எப்போதும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அதனால அதுதான் ஒரு காரணம். நம்ம இந்த வந்து திருப்பியும் பிறப்பு இறப்புலேருந்து நம்மளுக்கு விடுபடணும்னா நாம சங்கீர்த்தனத்தான் வேற வழியே நம்மளுக்கு இதுல. அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு எப்படி ஒரு நல்ல ஒரு மரமோ செடியோ கொடியோ நம்ம எப்படி நல்ல விதையை விதைக்கிறோமோ அதே மாதிரி நம்மளோட மனசுல நல்ல ஒரு விதையை விதைச்சானா அதே நல்லா க்ரோ ஆகி நம்மளுக்கு வந்து நம்மளோட எல்லாத்துக்கும் நல்ல வழி காட்டி நம்மளுக்கு வந்து இதாகும். அதனால்தான் அதுக்கப்புறம் வந்து இந்த ஜட இயற்கை வந்து எல்லாமே இந்த ஜட இயற்கையில இருந்து வரணும்னா வேற வழியே கிடையாது. ஆசைகள் தான் என்னைக்குமே. இந்த ஆசையெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து என்னைக்குமாவே அது என்ன ஆயிடுதுன்னா ஆசையானாலும் சில பேர் மிருகமாகவும் ஆயிடுறா, சில பேர் பறவையாக ஆறா, சில பேர் புழுவாக ஆக்குறா. எல்லாரும் இது மாதிரி இப்போ எல்லா இதுலயும் நம்ம பூச்சியாகவும் பறக்கிக்கிறா இல்லையா. இது வந்து என்னைக்குமே கண்டினியூஸ் ஆயிட்டே வருது. இதுல வந்து ஒரு ஸ்டாப்பே கிடையாது. வந்து என்னெல்லாம் நம்ம சூழ்நிலை எப்படி இருக்கோ உயிர்வாழிகள் என்ன நினைக்கிறாளோ அதே மாதிரிதான் அவ வந்து திருப்பியும் பிறக்கிறா. அதனால வந்து நம்ம வந்து நிறைய நம்மளுக்கு உடல்களை இங்க வச்சுன்னு கூட நம்ம வந்து ஒரு ஜடையர்களை முக்குள்ள இருந்து எப்படி அதுல இருந்து விடுபட்டு நம்ம எப்படி தெய்வீக நிலையில வர முடியும், எப்படி நம்ம கிருஷ்ண உணவுல வர முடியும். அதே மாதிரி கிருஷ்ண உணவுல எப்பப்பட்டு நிலை பெறாத வரை ஒரு உடலிலிருந்து யார் எப்ப நம்மளோட கிருஷ்ண உணர்வு எப்ப மட்டும் நம்மளோட இது வரலையோ அது திருப்பி நம்ம வந்து இதேதான் பிறப்பு இறப்புலேருந்து இதுல இருந்து நம்மளுக்கு ஒண்ணு வழியே கிடையாது. அதனால இது வந்து நம்ம இதுல இருந்து நம்ம வெளியில வரணும்னா பௌதிக இதுல இருந்து நம்ம மூணு குணங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும்னா என்ன பண்ணணும், சத்துவ நிலைக்கு போனோம். இல்லாட்டா சத்துவ நிலைக்கு வந்துட்டு அதே நல்ல யோஜனை எப்போதும் பகவானோட ஸ்மரணம், எப்படி ஆன்மீக உணர்வு, எப்படி நம்ம பக்தி சேவையில எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும், எப்படி பிரசாதம் பண்ணணும், நம்ம பகவானுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் பகவானுக்கு பிரசாதம். அதே மாதிரி நம்மளுக்கு பகவத்கீதா புஸ்தகம் படிச்சு பாகவதம் புஸ்தகம் படிச்சு 4 பேருக்கு நம்ம இதால சொல்லி அதனால வந்து இதெல்லாம் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம பண்ண முடியும். இதுல யாரு நல்ல எக்ஸாம்பிள், இது வந்து அர்ஜுனன் தான் இதுல பெஸ்ட் எக்ஸாம்பிள். இது வந்து அவர் எப்படி கேட்கிறார், இந்த மாதிரி விஞ்ஞானத்தை அவர் வந்து கிருஷ்ணத்தை கேட்கிறார். அதனால அவர் வந்து அது அவரோட காதல போனதுனால அவர் வந்து எப்படி வந்து எப்படி அவரோட சேஞ்சஸ் வருது. அதனால பகவான் என்ன சொல்றாரோ அவருக்கு வந்து அத்தனையும் அதே மாதிரி அர்ஜுனன் கேட்டு அதே மாதிரி பண்ணினார். முதல்ல கொஞ்சம் இது யோசிச்சாரு, எல்லாம் பண்ணார். திருப்பி கிருஷ்ணா சொன்ன உடனே அவருக்கு கடைசி இதுல தோணித்து நம்ம பண்ணின தப்பு, இதுல இருந்து இதுதான் இந்த தன்னை வழி காட்டுறாரு நம்மளுக்கு பகவான். அதே மாதிரி அர்ஜுனன் சொன்ன மாதிரிதான் நம்மளுக்கும் அவர் காட்டுறாரு. அதுலதான் இது எல்லாமே ஆனந்தமான வாழ்வை ஒத்துரு வேணும்னா வந்து என்னைக்குமே நம்ம வந்து ஆன்மீக ஆனந்தத்தை வந்து அவளுக்கு கிடைக்கும். அதனால அவர் வந்து பரமபுருஷர் பகவானோட தொடர்பில் அவருக்கு வந்து அறிவும் பெருகும். அதே மாதிரி ஒரு நித்தியமான அவர் வந்து வாழ்வை எப்படி அனுபவிக்க முடியுங்கிறது இதுலயும் வேத இலக்கியத்துல நம்ம வேத மந்திரத்துல எக்கச்சக்கமா எல்லாம் சொல்லியிருக்கா. ஹரே மாதாஜி. யார படிக்கிறீங்களா? அருணா மாதாஜி நீங்க வாசிச்சு கொடுங்க. அருணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। उपद्रष्टानुमन्ता स भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति साप्युक्तो देहे अस्मिन् पुरुष पर. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த மாதிரி இந்த உடலில் வந்து இன்னொருத்தரும் இருக்கிறார். அவர் வந்து யார்? அவர் தெய்வீகமானவர். அவர் வந்து அனுபவிப்பவர். அவர் யாரு? அவர் வந்து இறைவன். அவர்தான் நம்மளோட பரம உரிமையாளர். அப்புறம் வந்து அவர் யாரு அனுமதி இல்ல, அவர் தான் மேற்பார்வைப்பட்டு எல்லாம் அனுமதி வழங்கி அந்த பரமாத்மா என்று நம்ம கிட்ட இருக்கிறவங்க யாரு? அறியப்படுவன் யாரு? பகவானோட நம்ம அனுப்பிச்சுதான் பரமாத்மா தான் நம்மளோட இதயத்திலயும் இருக்கிறார். அதுல வந்து ஜீவாத்மா வந்து எப்போதுமே ஒரு பரமாத்மா தான் ஒரு பரமபுருஷனோட பிரதிநிதி நம்ம வந்து இதுல சொல்லலாம். அது வந்து அவர் வந்து சாதாரண மாதிரி இல்ல. அவர் வந்து தத்துவவாதிகளை உடலில் எல்லாம் எடுத்துக்கொண்டு பரமாத்மாருக்கும் ஜீவாத்மாருக்கும் வேறுபாடு இல்லை என்று நிறைய பேர் நினைக்கிறார். இது வந்து ஒவ்வொரு வந்து இதெல்லாம் உடலில் பரமாத்மா ஒவ்வொரு உடலிலும் வாழ இருக்கார். ஒவ்வொரு இதுல பிரதிநிதியா இருக்கார். அதுல இருந்து இது ஜீவாத்மா வேற, பரமாத்மா வேற. அதனால வந்து பரமாத்மா வந்து தெய்வீகமானவர். அப்புறம் வந்து ஒரு அதனால வந்து அது வந்து பரமாத்மா ஒரு எல்லைக்கு மட்டுமே தான் அனுபவிப்பாளர் இருப்பா. அவ வந்து அவளோட உடல்களில வந்து எல்லாமே பங்கு கொள்பவரோ இருக்கிறதுனால அவர் சாட்சியாகவும் இருப்பார். அவர் வந்து அப்புறம் மேற்பாவை சொல்லதும் அவர் அனுமதி கொடுப்பவராகவும் அவர் வந்து அனுபவிப்பாளரும் இருக்கார். அவர் யாரு? அவர் தான் பரமாத்மா. அவ வந்து ஆனா ஆத்மா இல்ல. அவர் வந்து தெய்வீகமானவர். அதனால திருப்பி என்ன சொல்றான்னா, ஆனா ஜீவாத்மா அப்படிப்பட்டவன் இல்ல. அவ வந்து பரமாத்மா வந்து முழுமுதற் கடவுள் இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு ஜட இன்பத்தை யாரெல்லாம் ஜீவராசிகளும் ஆசைகளுக்கா அவர் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ பரமாத்மா கொடுப்ப, என்னவானா உனக்கு வழிகாட்டுமே. ஆனா உனக்கு ஆசைகள் தான், உனக்கு டிசைர் இருந்தா அவர் வந்து ஒண்ணுமே ஆசைகள் இது பண்ண சொல்லவே மாட்டார். ஆனா நீங்க யோசிக்கணும், எந்த ஆசை நம்ம எந்த லிமிட் மட்டும் நம்ம ஆசை வச்சுக்கணும், எந்த மாதிரி ஆசைகளை நம்ம கொண்டு வரணும், அதே மாதிரி எப்படி நம்ம இது பண்ணணும். ஆசைகளை வச்சுக்கிறதோட பகவானோட இதுல நீங்க எவ்வளவு சரணம் அடைச்சு அவரோட எப்படி அவரோட லோட்டஸ் ஃபீட்டை எப்படி அட்டென்ட் பண்ணோம், நம்ம அதான் யோசிக்கணும். வந்து அதனால வந்து அதனால எப்போதும் பகவான் என்ன சொல்றாருன்னா வந்து ஒரு என்னன்னால சொல்றாரு அவர், நீ வந்து பரமாத்மாவா வழியாக நம்மள வந்து முழுமுதற் கடவுள் நம்மகிட்ட இருக்காரு. அது வந்து ஆன்மீக சக்தி. அது வந்து அவரோட மெயின் எய்ம் என்ன? ஆன்மீக சக்தி நம்மகிட்ட வரணுங்கிறதுதான். அதோட விருப்பம் அவர் தான். அவர் வந்து அதனால நம்ம அந்த சுதந்திரம் நம்மளுக்கா கொடுத்திருக்காரு தெரியும். நம்ம தவறாக அதை உபயோகிக்க இல்லாம வந்து சரியா வந்து நம்மளோட அறிவுரை எல்லாம் எப்படி எல்லாம் அதை ஃபாலோ பண்ணி பகவத்கீதையில எல்லாம் கொடுத்த பரிவுரைகளை அதெல்லாம் அது வந்து எப்படி அந்த செயல்கள் உண்மையான இன்பத்திற்கு எப்படிலாம் அது உதவாகும் என்பதை அவனுக்கு வந்து ஒரு உள்ளிருந்தபடி நம்மளுக்கு எல்லாம் சொல்லித்தர. அது வந்து அது மாதிரி இருந்தானா, நீ உன்னோட நம்பிக்கையோட இருந்தானா நீயும் மகிழ்ச்சியா இருப்ப. மகிழ்ச்சியா இருக்கிற காரணம்னா நம்மளோட பரமாத்மா நம்மளோட ஒரு நம்பிக்கை வந்து ஒரு யார் வச்சிருக்காளோ அவன் தான் புத்திசாலி அவன் தான். இல்லாட்டா பாக்கில எல்லாம் முட்டாள். நம்ம முட்டாளா இருக்கணுமா இல்லாட்டா புத்திசாலியா இருக்கணுமா, நம்ம யோசிக்கணும். அடுத்த ஸ்லோகம் மாதாஜி. யாரு படிக்கிறீங்கன்னா படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிகம் ச குணை சக சர்வதா வர்த்தமானோ அபி நஷ புயோ அபி ஜாயத்தே. ஜட இயற்கையின் உயிர்வாழி குணங்களுடன் இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தியடைகிறான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கேயே பிறவி எடுக்க போவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த ஜட இயற்கையில வந்து யாரெல்லாம் நல்ல குணங்களோட இருக்காளோ, அந்த யாரு உறவை பத்தியும் தத்துவத்தை பத்தி யாரு புரிஞ்சு கொள்றாளோ அவளுக்கு நிச்சயமா முக்தி கிடைக்கும். ஆனா வந்து அதனால எந்த எண்ணெயில எப்போ இருந்தாலும் எப்படி இருந்தாலும் திருப்பியும் அவளுக்கு பிறவியே கிடையாது. அது வந்து நம்ம என்னைக்குமா அதனாலதான் எவ்வளவுக்கு எவ்வளவு முக்தி அடையிறது, நம்ம என்ன எல்லாம் இருக்கோ அதெல்லாம் யோசிச்சு நம்ம ஆன்மீக சூழ்நிலைக்காக நம்ம திரும்பி வந்து திருப்பி அந்த ஜட இயற்கையில திருப்பி வராம நம்ம என்னெல்லாம் ஞானத்தை வந்து நம்ம சந்தர்ப்ப வச்சதுனால இந்த ஜட வாழ்க்கையில வந்துட்டோம். அது வந்து நம்மளுக்கு அதுதான் அதோட புரிந்து கொள்வதே அதுதான் ஞானத்தின் மெயின் இம்பார்ட்டன்ட். அது வந்து அதிகாரமும் சரி, சாதுக்கள் சரி, அப்புறம் குருவன் சங்கத்திற்குடைய எல்லா சுய முகர்ச்சியா வருவது
யாரு நம்ம தனிமையில புரிந்து கொண்டு அதனால நம்ம என்னெல்லாம் நல்ல சங்கம் வச்சுக்கணும், சாதுக்களோட நம்ம சம்பந்தம் வச்சுக்கணும், நல்ல பேரோட நல்ல பர்சன்ஸோட நம்ம கான்டாக்ட் வச்சுக்கணும். இந்த மாதிரி பாக்கி எல்லாம் யாரெல்லாம் இந்த 3 குணங்கள்ல இருக்கா பாருங்கோ, அவளோட வந்து வெறும் சத்துவ நிலைக்காராளோட, அதுக்கப்புறம் ரஜோ கூட நல்ல குவாலிட்டிஸ் இருக்கும். அவளை எப்படி சத்துவ நிலைக்கு கொண்டு வருது, இந்த தமஸ் குணக்காரர்ல இருந்து தூர போய் அவளோட ஜாஸ்தி எல்லாம் வச்சுக்காம, அது மாதிரி இது பண்ணிட்டு எப்படி நம்ம வந்து கிருஷ்ணா உணர்வுக்கு எப்படி வரணும், அதுதான் நம்ம வந்து எப்படி நம்ம ஜடநிலைக்கு திருப்பி வராம எப்படி ஆனந்தமாக எப்படி நம்ம வந்து நித்திய வாழ்விற்காக நம்ம எப்படி ஆன்மீக உலகத்திற்கு போனோங்கிறது அதே மாதிரிதான் யோசனை இருக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த இது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. தியானே ஆத்மாத்மனி பஷ்யந்தி கேசித் ஆத்மனம் ஆத்மனா அந்நிய சாங்கியனே யோகேனே கர்மே யோகேனே சாபரே. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும் பரமாத்மாவின் சிலர் தியானத்தினாலும் சில ஞானத்தில் வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பார்த்து செயல்படாலும் காண்கின்றனர். இந்த 3 வெரைட்டி இருக்கு. ஒண்ணு வந்து பரமாத்மா தியானத்தினாலும் சில ஞானத்தினாலும் வேறு சில பலன்களை எதிர்பாராது செயல்படுகளால காண்கின்றார். 3 இருக்கு இதுல. அதனால இந்த ஆன்ம உணர்வுகள் யாரெல்லாம் வந்து ஆர்வத்தினால் யாரு கட்டுண்ட ஆத்மாக்கள் வந்து 2 வகையாக பிரிக்கலாம். அது என்னன்னா, ஒருத்தர் வந்து அர்ஜுனன் வந்து இறைவனை வந்து தெரிவிக்கிறார், நாத்திகர் வந்து கடவுளை பற்றி எதையும் அறியாத அசாத்தியம் என்று கருத்துடையர் அவ வந்து அவளும் இருக்கா. அதனால அது வந்து யாரா சந்தேகமா இருக்காளோ அவள்லாம் வந்து ரொம்ப தொலைல இருக்கா. அதனால இந்த வந்து இப்ப வந்து அவளுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, எல்லாருக்கும் ஆன்மீகம் வந்து தொலைல இருந்தா கூட வந்து எப்படி நம்ம வந்து ஆன்மீக வாழ்வில் எப்படி புரிந்து கொள்ளணும்னு ஒரு நம்பிக்கையோட இருக்கிறவாளோ அவளோட ஆழ்வ உணர்வுடையும் பக்தர்களும் தத்துவவாதிகளும் இந்த பலன்களை யாரெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்றாளோ அவளெல்லாம் நிச்சயமா ஆன்மீக இதெல்லாம் செய்யறா. அதனால வந்து யாரெல்லாம் பலன்களை தொடர்ந்து செயல்களா இருக்காளோ அவளுக்கு என்னைக்குமே வந்து நல்லதுதான் அவளோடது ஆகும். அது வந்து அவதான் உண்மையான பரமபுருஷனோட பக்தர்கள். அவள் வந்து அறிவுக்கு தெரிந்த மாதிரி வந்து அதுக்கு மேல ஒரு ஆன்மீக உலகம் இருக்குன்னு அந்த பக்தர்கள் அவளை வந்து எப்படி இறைவனை அடையணும், எப்படி பரமாத்மால இருந்து எப்படி போகணும் என்று அவளுக்கு நல்லா புரிஞ்சுட்டு இருக்கா. ஆனா வந்து அதே வந்து இந்த பரமபுருண உண்மை யார் வந்து ஞானத்தை எப்படி விருத்தி செய்து விடணும்னு அவளுக்கு புரிந்து கொள்ள முடியும். அந்த நபர்களையும் அவளுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கிறாளோ அதுலயும் நம்ம அவளை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து சாங்கிய தத்துவங்களை வந்து 24 இது வந்து சொல்லியிருக்கா இதுல. அதனால இந்த மாதிரி ஜீவாத்மானை வந்து 25வது விஷயமாக இதை வச்சிருக்கா. இதனால அது வந்து இதெல்லாம் இந்த பௌதிக வந்து எல்லாமே அப்பாற்பட்டது. அதனால ஒரு ஆத்மாவோட இயற்கையை அவளை வந்து புரிந்து கொள்ளும் பொழுது ஒரு தனிப்பட்ட ஆத்மா இருக்கு, பரமபுருஷன் இருக்கிறார் என்று அவளுக்கு நிச்சயமா புரியும். அதனாலதான் படிப்படியாக வந்து கிருஷ்ணருடன் வந்து பக்தி தொண்டில் அவள்லாம் வந்து அவள்லாம். அதனால யாரெல்லாம் பலன்களை எதிர்பார்க்காமலாம் இருக்காளோ, யாரு அவ வந்து தன்னோட மனப்பான்மையில பக்குவமாக இருக்கிறாளோ அவ வந்து நிச்சயமா கிருஷ்ணா உணர்வில் பக்தி தொண்டில் நிச்சயமா முன்னேற அடைவதற்கு ஒவ்வொருக்கும் வாய்ப்பு கொடுக்கிறார் பகவான். அதனால வந்து பரமாத்மாவின் தியானத்து மூலமாக ஒரு தூய உணர்வை வந்து சில பேர்கள் வந்து தன்னோட பரமாத்மாவை பார்த்த பிறகு எப்படி திவ்யமான தளத்தில் வர முடியும் என்று இதுல சொல்லியிருக்கு. இதெல்லாம் அதே மாதிரி யாரு ஞானத்தை விருத்தி செய்கிறாளோ வந்து யாரு சிலர் வந்து பரமாத்மாவை புரிந்து கொள்கிறாரோ அதே மாதிரி அவெல்லாம் பரமபுருஷர் பகவான வந்து என்னெல்லாம் செயல்களை திருப்தி செய்ய முடியுமோ அதெல்லாம் நிச்சயமா திருப்தி செய்கிறார். அதனால நோக்கி என்னன்னா, பகவானை எப்படி திருப்தி செய்யறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணினா பகவானுக்கு நம்ம திருப்தி செய்ய முடியும், அவரை எப்படி அடைய முடியும்ங்கிறதுதான் நம்மளோட ஒரு குறிக்கோள் நம்மளோட லைஃப்ல வச்சுக்கணும். அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अन्ये तव एवम् अजानन्तः श्रुत्वान् येऽप्य उपासते
தோபி சாதி தரந்த் ஏவ மிருத்யும் ஸ்ருதி பராயணாக. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களுக்கு பிறப்பு இறப்பு வழியினை கடந்து செல்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி கிருஷ்ண மாதா, தேங்க்யூ மாதாஜி. இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாருக்கு ஆன்மீக ஞானம் இல்லைன்னு ஆழ்ந்த அனுபவம் இல்லா போற கூட அவன் வந்து இன்னொருத்தருட்டு இருந்து முதற் கடவுளை பற்றி கேட்டது மூலம் வந்து ஸ்ரவணம் கீர்த்தனம் சங்கீர்த்தனம் இது 3 ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேட்கறது காது செவியலால் நம்ம என்னைக்குமே காது செவியில நல்லதே கேட்கணும். அதே மாதிரி வாயில சொல்றது என்னைக்குமே நல்லதே ஸ்லோகம் எல்லாம் நல்லதே யோசிச்சு நல்லதே என்னைக்குமே எல்லாம் பிரச்சாரம் பண்ணணும். அதே மாதிரி சங்கீர்த்தனம் வாயில என்னைக்குமே ஹரே கிருஷ்ணா எப்போதுமே நல்லதே எனக்கு வாயிலன்னு வந்துட்டு என்னைக்குமே பகவான் கோவிலுக்கு போய் நல்லதே இது பண்ணி ஸ்மரணம் பண்ணி அதுதான் முக்கியமான நம்மளோட வாழ்வியன் குறிக்கோள். அது மாதிரிதான் வந்து நீங்க வந்து ஆன்மீக ஞானம் இல்லாட்ட கூட நீங்க வந்து கேட்டு கூட அதுல வந்து நீங்க வந்து பெரிய நம்மளோட ஆச்சாரியா ஆன்மீக குரு எல்லாத்தையும் கேட்டு நம்ம வந்து அதுல இருந்து பிறப்பு இருப்பிலிருந்து கூட எல்லாரும் இதுல இருந்து விட முடியும். இது வந்து இந்த ஸ்லோகம் வந்து இப்போ நவீன சமூகத்துக்கு ரொம்பவுமே சூட்டபிள் ஆகும். என்னன்னா இந்த நவீன சமூகம் வந்து யாருக்குமே ஆன்மீகத்தை பத்தி எங்கேயுமே கொஞ்சம் கூட துளி கூட ஒண்ணுமே கல்வியே கிடையாது. சில பேர் நிறைய பேர் இப்ப நாஸ்திகராக இருக்கிறது அது இறைவனை வந்து அறிவது ரொம்ப அசாத்தியம் என்று தத்துவாதிகளும் நான் சொல்றேன். ஆனா அந்த உண்மையான தத்துவத்தை பற்றி அறியணும்னு அவளுக்கு துள்ளி கூட கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லை. ஒரு சாதாரண மனிதன் என்னன்னா அவன் நல்ல ஆத்மாக இருந்தால் கூட அவ எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லது கேட்கிறாளோ அதே மாதிரி அவளோட வழிமுறையில அவள் முன்னேற்றம் அடைய முடியும். அவ நல்ல வாய்ப்பு கொடுக்குறா. நம்ம கேட்கறதுனால ரொம்ப முக்கியமானது செவியுறுதல். என்னன்னா ஹியரிங்னா நல்லதே நம்மளை கேட்டு நல்லதே நம்ம காதுல பட்டா வச்சுக்கோங்க. இதே பாருங்க நல்லதே கேட்டா நம்மளுக்கு நல்லது ஆழமா நம்மளுக்கு மனசுல பதிஞ்சுடுறது. அதை நம்ம கேட்டா அதே மாதிரி மனதுல இது பண்ணிடுறது. நம்மளுக்கு அப்புறம் என்ன திருப்பி இந்த பிறப்பு இருப்பு சூழ்நிலையில திருப்பி வந்துட்டு இருப்போம். பிறப்பு இருப்பு வேணுமா? அதே மாதிரி நல்லது கேட்டு நம்மளோட ஆத்மாவோட இதுல நல்லதா போய் அது நம்ம இன்னொருத்தர் சொல்றது அது முக்கியமா? அதே மாதிரி நம்ம நவீன உலகத்துல என்னன்னா கிருஷ்ணரோட ரொம்ப பகவான் சைத்தன்யர் ரொம்ப கேட்டு அது ரொம்ப முக்கியமா கொடுத்திருக்காரு. எதனால நம்மளுக்கு ஒரு அதிகாரம் ஒரு நபர்களோட கேட்டாலே வச்சுக்கோங்க சாதாரண மனிதன் கூட முன்னேற்றம் அடைய முடியும். அதனால குறிப்பாக என்னன்னா பகவான் சைத்தன்யர் என்ன சொல்றாருன்னா ரொம்ப சிம்பிள். நீங்க எல்லாம் முந்தைய மாதிரி ஃபாரஸ்ட்ல போக வேண்டாம், அங்க பூஜை பண்ண வேண்டாம், அங்க இருக்க வேண்டாம், எல்லாம் வீட்லயே உட்கார்ந்து உங்களுக்கு எப்ப டைம் இருக்குமோ அதிகாலையில எழுந்தா ரொம்ப நல்லது. எழுந்துக்க எல்லாரும் இது பண்ணுங்கோ. இதுல பிரம்மா இதுல எழுந்துட்டு சீக்கிரம் எழுந்து நீங்க அது சொல்றது ரொம்ப முக்கியம். மங்களார்த்தி நீங்க கேட்கறது ரொம்ப உங்களுக்கு நீங்க பண்ணினா அதுக்கப்புறம் உங்களோட லைஃப்ல எவ்வளவு சேஞ்சஸ் வரும் நீங்களே பார்க்கலாம். ஒரு கொஞ்சம் உங்களோட டைம் டேபிள மட்டும் இப்படி கொஞ்சம் முன்னா பின்னா பண்ணிட்டா போறோம். கொஞ்சம் 1/2 மணி நேரம் முன்னா இந்த டைத்துல நம்ம எழுந்துட்டு ஒரு மனசுல ஒரு லாஜிக்கா வச்சுட்டோம் வச்சுக்கோ அது பகவானே உங்களை எழுப்பிடுவார். பக்கத்திலே மொபைல் நான் என்ன பண்ணுவேன் பக்கத்துல மொபைல் இருந்துச்சு ஐயோ 2 ஆயிரத்தி 3 ஆயிரத்தி எழுந்துடணும் இப்ப எழுந்தாதான் நம்ம எல்லாம் பண்ண முடியும். அதே மாதிரி எல்லாரும் நீங்க எழுந்த மங்கள ஆர்த்திக்கு நம்மளோட காலையில இந்த லிங்க் அனுப்பிச்சிருக்காரு உங்களுக்கு மாதாஜி. அதுல எல்லாரும் நீங்க சேர்ந்துக்கணும். என்னோட நிச்சயமா எல்லாரும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப எல்லாரும் நீங்க வரணும்னு எனக்கு ஆசை. அதனால நீங்க சைத்தன்யர் என்ன சொல்லியிருக்காரு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. இந்த தெய்வீக சப்தம் நம்மளுக்கு கேட்டுட்டே நம்மளோட ஆத்மாக்கள்ல என்னன்னா நல்ல வாய்ப்பு நம்மள நம்ம பயன்படுத்திட்டு நம்மளை எல்லாரும் புரிஞ்சு கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த பகவானோட வழிபாடு சந்தேகம் இல்லாம நல்ல நிலையில நம்ம கொண்டு வருவோம். அது அந்த அதனால நம்ம எப்போ நம்ம பூர்ண உண்மையா அறிகிறோமோ நம்ம அதுல அந்த முயற்சியில இருந்து விழாம பகவான் சைத்தன்யர் என்ன சொல்லியிருக்காருன்னா முழுமுதற் கடவுளை ஞானம் யார்கிட்ட இருக்கோ அவர் தொண்டனாக ஆகிறதுக்கு மட்டும் அவ கற்றுக்கொண்டா அவ தூய பக்தரோட இதுல இருந்து கேட்டு அவளோட அடிச்சோடைகளை பின்பற்றினா வச்சுக்கோங்க அவளுக்கு அவ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அது நீங்க சொல்றோமே போன ஜென்மத்தை நம்ம நல்ல பண்ணிருக்கோம். அதே மாதிரி இந்த சங்கத்துல நம்ம எல்லாம் ஜாயின் ஆயிருக்கோம்.
அதுதான் பகவானோட இது. நம்ம போன ஜென்மத்தை பண்ணின நல்ல இது. அதே மாதிரி நம்ம வந்து கண்டினியூ ஆகும். இப்ப இந்த ஜென்மம் அடுத்த ஜென்மம்னா கூட கூட நம்ம இன்னும் இந்த கண்டினியூ ஆகும். அதே நல்ல சங்கத்துல நம்ம வருவோம், இன்னும் நிறைய கத்துப்போம். அதுக்கப்புறம் எவ்வளவுக்கு நம்ம ஸ்லோகம் படிச்சுக்கோ கண்டினியூட்டி வரும்னு அப்படி எல்லாம் ஆச்சாரி அது கூட சொல்லியிருக்காரு. அது வந்து அதனால நம்ம வந்து நல்லவற்றை எல்லாத்தையும் கேட்டு எப்படி நம்ம படிப்படியாக தூய பக்தர்களை வந்து உயர்த்தப்பட முடியும். அதனால செவரோதனம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லது நீங்க கேட்கிறோளோ அத்தனை நீங்க வந்து உங்களோட வந்து கிட்ட நீங்க கிட்ட போவேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. யாவா சஞ்சாயிதே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவர சங்கமம் சேத்ரே சேத்ரஞ சம்யோக தத்வித்தி பரதர்ஸ்ரபா. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிவும் இணைந்த கலவையே ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அசைவன் அசையாதவன் என்று எதெல்லாம் நீங்க பாக்கிறியோ அதெல்லாம் செயல்களின் களமும், அதுல எதுலையும் களத்துல அறிவின இதெல்லாம் தான் இணங்கிதான் கலவை ஆகும். அதே மாதிரி இந்த ஸ்லோகத்தை என்ன சொல்லியிருக்கான், ஜட இயற்கைகள் வந்து உயிர்வாழிகளை பத்தி சொல்லியிருக்கா. இது வந்து இவ ரெண்டுமே பிரபஞ்சத்திலேருந்து முன்னேற்றிலிருந்து இருக்கிற அவளா என்னெல்லாம் படைக்கப்பட்டிருக்கோ, யாரெல்லாம் உயிர் வாழ ஜட இயற்களையும் கலந்ததே இருக்கோ, மரங்கள் ஆட்டம், மலைகள் ஆட்டம், குன்றுகள் ஆட்டம், அசையாத தோற்றங்கள் எல்லாம் இருக்கு. அசையும் தோற்றமே இருக்கு. ஆனா அதெல்லாமே உயர்ந்த இயற்கையான உயிர் வாழ்வியும் ஜட இயற்கையும் கலந்துதான் இருக்கு. அதனால உயிர் வந்து இயற்கையான உயிர் வாழியின் எல்லாம் தொடர்பு இதுல இருந்து வளர முடியாது. அதனால நம்ம வந்து ஜடத்திற்கு உயர்ந்த இயற்கைகளுக்கும் ஒரு உறவு நித்தியமாகவே இருக்கு. இந்த தொடர்பு எது? நம்ம வந்து முழு முதற் கடவுளாலதான் இது வந்து நம்மளுக்கு ஃபுல்ஃபில் ஆகுது. அதனால இந்த இயற்கையில வந்து தாழ்ந்த இயற்கை அந்த ரெண்டு கட்டுப்படுத்துவர் அவரே தான். யாரு எல்லாம் கட்டுப்படுத்துவர்? யாரு? பகவான் தான். அவர் தான் ஜட இயற்கையை அவர் தான் சிருஷ்டி செய்யப்படுகிறார். அதனால இந்த ஜட இயற்கையில வந்து உயர்ந்த இயற்கை அது மாதிரி எல்லாமே எல்லாம் இருந்துட்டு நம்ம வந்து ஆன்மீகத்துல இருந்துட்டு நம்ம ஆன்மீகத்துல இருந்து எல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அதுல இருந்து கேட்டுட்டு இருக்கோமோ அத்தனையும் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் படிக்கிற மாதாஜி. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் விநிஷ்யத்ஸ்வ அவிநஷ்யந்தம் யத் பஷ்யதி ச பஷ்யதி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவது இல்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் யார் பாக்குறாளோ அது அழியக்கூடிய உடலில் இருந்து அவ ஆத்மாவும் பரமாத்மா அழிவடைகிறதா இல்ல. அவ வந்து யார் புரிந்து கொள்கிறாளோ அவளை உண்மையாக காண்பவன் அவன். இது வந்து நம்ம நல்ல திருப்பி இதான் சொல்லியிருக்கோம். நான் லாஸ்ட் சாப்டர் மாதிரி நல்ல சங்கத்துல எல்லாம் உடலின் எல்லாமே ஜீவாத்மா நண்பன் எல்லாமே நம்ம வந்து யாரெல்லாம் காணுகிறாளோ அவதான் உண்மையான ஞானம். ஆனா ஆன்மீக விஷயத்துல யார் உண்மையாக அறிந்தவர்கள் யார் இருக்காளோ, யார் நல்ல சங்கத்திலேன்னு இல்லாட்டா கூட ஆனா இந்த 3 விஷயங்களையும் வந்து அவளுக்கு தெரியாது. அதனால அதுக்கு யாரு சங்கம் இல்லாதவா இருக்காளோ அவெல்லாம் அருமையா இதுல வந்து அவ வந்து புலிஷா இருக்கா. அவ வந்து உடனே அவளுக்கு உடல் தான் தெரியறது. அது வந்து எல்லாம் உடல் அழிந்த உடல் என்ன டெம்பரரி தானே, என்னைக்குமே முடிந்துடுத்துன்னா எல்லாமே முடிந்து விட்டது அவளுக்கு தோன்றுது. ஆனா அது உண்மையா? இல்லவே இல்லை. உடவில் அழிவிற்கு அப்புறம் ஆத்மாவும் பரமாத்மாவும் எல்லாம் அசைகிறது, மற்ற அசைவற்ற உரிமைகளும் நித்தியமாக அது தொடர்கிறதுன்னு அவளுக்கு தெரியல. அதனால்தான் அந்த பரமேஸ்வரா எந்த ஒரு சமயத்துல சொல்றதுக்கு ஜீவாத்மா வந்து அதை வந்து மொழிபெயர்ப்ப. என்னன்னா இந்த வந்து உடலில் வந்து எஜமானன் யாரு? ஜீவாத்மா. அதுல வந்து உடல் அழிவிட்டு மற்றொரு உருவத்தில் நம்ம போகிறோம் இல்லையா? அதனால அதுதான் எஜமானன். ஆனா பரமேஸ்வரர் யார குறிக்க சொல்றது? பரமாத்மாவே சொல்றது. அதனால ஆத்மா பரமாத்மா வந்து இருவருமே கண்டினியூவா போயிட்டு இருக்கா. அவளை அழிக்கப்பட மாட்டா. இதை வந்து யாரு இதெல்லாம் புரியறதோ, எதெல்லாம் அவளுக்கு யாருக்கு இதெல்லாம் புரியறதோ, ரியலைஸ் பண்றாளோ, எது நடக்க இது பண்றா அவதான் உண்மையிலாம் அவளுக்கு உண்மையால அவளுக்கு ரியலைஸ் பண்ண முடியும்.
அடுத்தது மாதாஜி. समं पश्यन् हि सर्वत्र समवस्थितं ईश्वरं न हिनस्त्यात्मानात्मानं तदयाதி பராம் கதிம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாளிகளும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. பரமாத்மா இல்லைன்னா எல்லா இடத்திலும் எல்லா உறவுகளும் சமமாக இருக்கிறார் அவர். அதனால அவர் தன்னோட மனசால அவர் இழிவுபடுத்திக்க மாட்டேங்கிறார். அதனால அவர் தெய்வீக இலக்கிக்கு அவர் அணுகுகிறார். ஒரு பௌதிக வாழ்ல இருக்கிற வாழ்வினா என்ன பண்றான்னா ஒரு ஆன்மீக வாழ்விலிருந்து மாறுபட்ட சூழ்நிலை இருக்கிறதுனால தன்னோட கடவுள் தன்னோட பரமாத்மா எங்கேயுமே விருப்பத்துக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொண்டா வச்சுக்கோங்க. அது பரமபுருஷான இருப்பை ஒவ்வொரு ஜீவனிலும் ஒரு வேளை எல்லாரும் யார் ரிலீஸ் பண்றவோ அந்த இழிவையான மனப்பான்மை மூலம் அவ தன்னையே இழிவை செய்ய மாட்டா. அப்புறம் படிப்படியாக அவ எப்படி ஆன்மீக உலகத்திற்கு முன்னேற்ற முடியும், அப்புறம் நம்மளோட புலன்களை திருப்தி செய்யும் முறைகளும் எல்லாரும் மயங்கி இருக்கிறார்கள். அதனால அதே சமயம் பரமாத்மாவை எப்படி செல்லும் போது ஆன்மீக நம்ம புரிந்து கொள்கிறோம், அதுலயே நம்ம முன்னேற்றம் அடைகிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி. பிரகிருத்யவே ச கர்மாணி கிரியமானானி சர்வஷஹ ய பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலை எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, எவனொருவன் யாரு ஜட இயற்களை படைக்கப்பட்டிருக்காளோ உடலே அதன் நம்மளுக்கு செயல்களை செய்ய தூண்டுகிறது. அதனால ஆத்மா எதுவுமே செய்யறது இல்லை. ஆனா அது யார் அத ஆத்மா எதையும் செய்வதில்லை யார் அதை காண்கிறானோ அவனே உண்மையில் காண்கின்றான். இதுல என்னன்னா உடல் பரமாத்மா மேற்பரிய ஜடையினாலதான் இது தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த உடல் சம்பந்தமாக இருக்கிற செயல்கள் எல்லாம் அவன் அது மட்டும் செய்யப்படுறது இல்லை. இன்பத்திற்கோ துன்பத்திற்குள்ளோ என்னெல்லாம் செய்யணுமோ அவர் செய்யும்படி உடலின் ஒருத்தரை அவர் வற்புறுத்துகின்றது. அதனால அந்த துன்பத்திற்கா இன்பத்திற்கா நம்ம எவ்வளவு அதுல இருந்து எது செய்யணுமோ எது செய்யக்கூடாது நம்ம நம்ம டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதோட விருப்பங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு அதுல இருந்து இச்சைகளை பூர்த்தி எவ்வளவு பண்ணணுமோ எவ்வளவுக்கு ஒரு பகவான் மனசு அந்த டிசைர் சொல்றது அதுக்காக செயல்படுறான். அதுக்காக அந்த ஆசைகளை பூர்த்தி செய்யறதுக்காக ஒரு இயந்திரம் தான் இந்த உடல் நம்மளுக்கு. அதெல்லாம் அதனால ஆசைகளோட காரணத்துல ஒரு துன்பரமான ஒரு சூழ்நிலைகளையோ இன்பரமான சூழ்நிலைகளோ எல்லாரும் இருக்கிறா. அந்த உயிர் வாழ்வியை பற்றி இந்த நம்ம நினைக்கும் போது ஒரு உடலில் நம்மளோட செயல்களிலிருந்தான் பிரித்து ஆயிடுறது. இதுதான் ஒரு பார்வையுடவன் உண்மையால காண்பிக்கிறான். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம எது அவசியம் எது இருக்குன்னு நம்ம தீர்மானிக்கணும். மனம் நம்ம இது பண்ணோம். மன சஞ்சலம் அடையக்கூடாது. நம்மளுக்கு எதுக்கு மட்டும் நம்ம இது பண்ணோம். அந்த மாதிரி 3 குணங்கள்ல அது நம்ம யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சத்துவ குணத்தையும் சுத்த சத்துவ குணத்தையும் எப்படி நம்மளோட மனப்பான்மை இருக்கோ அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜடத்தினால இவ்வுடல் நம்மளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் பாருங்க, ஜீவனின் முந்தைய விருப்பங்கள் இச்சைகள் பூர்த்தி செய்வதற்காக. நம்ம ஜீவனின் என்ன முந்தைய நம்மளுக்கு என்னெல்லாம் தோன்றதோ அந்த இச்சைகளை நம்ம பகவான் நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ அவனுக்கு எல்லாம் கொடுக்குற. உனக்கு இது வேணுமா, சரி எடுத்துக்கோ. இது வேணுமா, நீ எடுத்துக்கோ. எதுவுமே அவர் டிசைடிங் அத்தாரிட்டி இல்லவே இல்லை. நம்ம ஜீவனோட எல்லாம் தான் அந்த இச்சைகள் பூர்த்தி பண்றது நம்ம தான் எல்லாம் டிசைட் பண்றோம். அதனால நம்ம இதனால நம்மளுக்கு உடல் கொடுக்கப்படுகிறது. இன்பத்திற்காகவோ துன்பத்திற்காகவோ உடலின் சுபாவம் அதில் வைக்கப்பட்டுடன் செயல்படுவாறு ஒருவனை வற்புறுத்துகின்றது. அது இன்பம் இருக்கட்டும் துன்பம் இருக்கட்டும் உடலின் சுபாவம் இதுல வச்சிருக்கா. அதுல அந்த செயல்படுமாறு ஒருத்தரையும் வற்புறுத்தி இருக்கிறது. நம்மள எப்படி துன்பத்திற்காக நம்ம எவ்வளவு சந்தோஷத்துக்காக நம்ம எவ்வளவு படிக்கணும் நம்ம அதை நம்ம யோசிக்கணும். நம்மளோட மாதாஜி. யதாபூத பிருத்தக் பாவம் ஏகஹஸ்தம் அனுபபுஸ்தி தவ ஏவச விஸ்வதரம் பிரக்யம் சம்பியதே. அறிவுள்ள மனிதன் பல்வேறு உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி உயிர்வாழிகள் எவ்வாறு இயங்கும்
எங்கும் பறந்துள்ளனர் என்பதை எப்போது காண்கின்றானோ அப்போது அவன் பிரம்மன் உணர்வை அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி இதுல என்ன சொல்லியிருக்கா, நம்ம முன்னாடி சொன்னது அதே தான், திருப்பி இதே தான் சொல்லியிருக்கா. நம்மளோட இச்சையின் காரணத்தினால் ஜீவாத்மா நம்மளுக்கு நிறைய உடல்கள் இருக்கிறார். அந்த அது ஆத்மாருக்கு சொந்தமானவே இல்லை. இருந்தாலும் எப்போது எப்படி ஒருத்தர் ரியலைஸ் பண்றானோ அதை உண்மையில அவன் இது பண்றான். அதனால நம்ம ஜடக்கத்துடன் நம்ம இருக்கும் பொழுது சிலர் தேவராக, சிலர் மனிதனாக, நாயாக, புனியாக பார்க்கிறோம். ஆனா அந்த பௌதிக பார்வை உண்மையான பார்வையே கிடையாது. அதனால நம்ம இந்த ஆத்மா ஒன்றேதான் இருக்கு. அந்த ஆன்மீக ஆத்மா நம்ம இந்த ஜட இயற்கை தொடர்பினால பலவேறு உடன்களை நம்ம அடையிறோம். அதனை அந்த அது ஒரு காணும் போது அந்த ஆன்மீக கொண்ணத்தோட நீங்க பார்த்தேன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஆன்மீக போவோம். அதனால அந்த கிருஷ்ண உணர்வில் எப்படி அபிவிருத்தி செய்ய முடியும், அதே மாதிரி அந்த விஷயங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு தான் நம்ம யோசிப்போம். அடுத்தது மாதாஜி. हरे कृष्ण माताजी। यदा सर्वकदं सौष्म्यात् आकाशं नोपलिप्यते सर्वत्रावस्थितो देहे तदा आत्मा न உபலிப்பியதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த யாருக்கெல்லாம் இருக்கிறாளோ அவ ஒரு அழிவற்ற ஆத்மா எப்படி தெய்வீகமானது, நித்தியமானது, இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டது என்று அவளுக்கு தெரியும். ஆனா யாரு ஜடவுளுக்கு இருக்கு தொடர்பு இருந்தா கூட, அர்ஜுனா ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுத்துவோ கிடையவே கிடையாது. இந்த ஜட உடல் பிறவி இருக்கிறதுனால, உயிர் வாழ்வு இருக்கிறதுனால உண்மையில என்னன்னா உயிர் வாழ்வு நித்தியமானவன். அவன் பிறப்பற்றவன். அவன் தான் ஜடலில் இருந்து அவன் நித்தியமானவன், தெய்வீகமானவன் கூட ஆவான். ஆனா அவன் அழிக்க முடியாது கூட. ஆனா அந்த இயற்கையிலே அவன் ஆனந்தமயனா இருப்பான். ஆனா அவன் இந்த ஜட செயல்கள் ஈடுபடுத்த கூடாது. அந்த ஜடவொலியிலையும் நம்ம ஈர்க்கப்பட்டு வந்த செயல்கள் எல்லாம் அதுல அவளை பந்தப்படுத்த கூடாது. நம்ம பந்தப்படுத்துவது அதுல இருந்து நம்ம வெளியே வந்தாங்கன்னா நம்ம என்னைக்குமே எல்லாமே நல்ல நிச்சயமானோ தெய்வீமானோ எல்லாமே அழுக்க முடியாம இருப்பா. அடுத்த ஸ்லோகம் மாதாஜி. அநாதித்வா நிர்குணாத் பரமாத்மாயம் அவ்யயः ஷரீர சத்தோபி கௌந்தேய ந கரோதி ந லிப்யதே. நித்தியத்தின் பார்வையை உடையவர்கள் அழிவற்ற ஆத்மா தெய்வீகமானது, நித்தியமானது, இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை காண முடியும். ஜட உடலின் தொடர்பில் இருந்தால் கூட அர்ஜுனா ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுத்துவதோ இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எங்க இருந்தானா ஒரு நுண்ணி இயற்கையில ஆகாயம் எதையாவது கலக்காம தனியா தானே இருக்கே. அதே மாதிரி நம்ம பிரம்மனின் பார்வையில் யாரு இந்த ஆத்மா உடலில் அமைந்தா கூட உடலிட்டு இருக்கிறது கிடையாது. ஆத்மா டிஃப்ரெண்டா தான் இருக்கு. இப்ப பாருங்க, நீர், மனம், மலம் என்று எல்லாம் இருக்கின்றது. எல்லாமே அதுலயும் காற்று புகிருந்தது. ஆனாலும் அது இதனுடைய அது கலப்பதில்லை. அதே மாதிரி உயிர் வாழி பலவேறு உடல்கள் இருந்தா கூட அவர் நுண்ணிய தன்மையிலிருந்து அதுல இருந்து தனியா இருப்பா. அதனால ஆத்மா இந்த தொடர்பு இருக்கிறது எப்படி என்று ஒரு உடல் அழிவற்ற பின்னர் அவரை எப்படி வெளியே உள்ளான் என்பதை ஜடக்கண்களா மட்டும் சாத்தியமே கிடையாது. அந்த ஜட விஞ்ஞானத்திலும் இதா யாராலும் ஆய்ந்தறியும் யாராலுமே முடியவே முடியாது. அடுத்து மாதாஜி. அடுத்தது கிருதஸ்தனம் லோகம் இமம் ரமிம் சேத்ரம் சேத்ரதா கிருதஸ்தம் பிரகாஷ் எதி பாரத. பரதனின் மைந்தனே 33 படிக்கணும். அதான் மாதாஜி இருக்கு. 33 முடிச்சாச்சு மாதாஜி. 33 முடிக்கலைங்க மாதாஜி. படிச்சோமே. அது 32க்கு முன்னாடி 33 படிச்சிடவே அது கொஞ்சம் 33 முடிச்சு 32 படிச்சோம். 33 முடிச்சாச்சு மாதாஜி. 34 தான். சரி சரிங்க மாதாஜி. படிக்கட்டுமா? பரதனின் மைந்தனே, ஒரே சூரியன், ஒரே பிரபஞ்சம்,
இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதும் பிரகாசப்படுத்துகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதே. தேங்க்யூ மாதாஜி. வந்து என்ன சொல்றேன்னா, பரதரின் மைந்தனே, ஒரு சூரியன் வந்து இந்த பிரபஞ்சம் முழுக்கும் பிரகாசம் பண்ற மாதிரி உடலில் இருக்கிற ஆத்மா வந்து நம்மளோட அவள உணர்வினால உடல் முழுவதையும் பிரகாசம் படுத்திருக்கிறது. இது வந்து நம்ம வந்து இதுல என்ன சன்னோட இது கம்பேர் பண்ணிருக்கா பகவத்கீதையில. எப்படி சூரிய கதிர்கள் வந்து வந்து எல்லா அகிலம் முழுவதும் பிரகாசப்படுத்துற மாதிரி அந்த நம்மளோட சிறு துளியா ஆன்மீக ஆத்மான உடலின் இதயத்தில் இருந்தா கூட அது வந்து உணர்வு முகரமாற உடல் முழுவதும் பிரகாசப்படுகிறது. எப்படி சூரியனோட கதிர்கள் எப்படி பிரகாசப்படுகிறதோ அதே மாதிரி நம்மளோட ஆத்மாவும் நம்மளோட உடல் முழுவதும் பிரகாசப்படுத்துகிறது. அதனால உயர் கதிர் வந்து எப்படி வெளிச்சமானது சூரியன் இருக்கிற மாதிரி சாட்சியாக சொல்ற மாதிரி நம்மளோட ஆத்மாவும் அது சாட்சியாக நம்மளுக்கு வந்து இது ப்ரூவ் பண்றது. அதனால வந்து உடலில் வந்து ஆத்மா இருக்கும்போது உணர்வு என்கிறது உடல்ல இருக்கு, உடல்ல ஃபுல்லா இருக்கு. அந்த ஆத்மா உடலிலிருந்து போனவன உணர்வு ஒண்ணுமே கிடையாது. அதனால எந்த அறிவுள்ள எந்த மனிதனாலும் இதை வந்து ஈஸியா புரிஞ்சு கொள்ள முடியும். அதனால உணர்வு வந்துதான் எல்லா வந்து ஜடப்பொருள்களிலும் உற்பத்தி செய்யப்பட்டது இல்லை. ஆனா ஆத்மாதான் அறிகுறியாகும். அதனால ஆத்மா உணர்வும் பர உணர்வும் தன்மையும் ஒன்றாக இருந்தா கூட ஆத்மா உணர்வு வந்து பரமமானது அல்ல. ஆனால் குறிப்பிட்ட உடலில் உணர்வும் மற்றொரு உடலின் உணர்வும் ஒன்றாகவே இருக்கிறது கிடையாது. அதனால ஜீவாத்மான நண்பனாக வந்து எல்லாமே உடல்களில் இருக்கிற பரமாத்மா தான் எல்லா உடல்களிலும் உணர்த்துகிறார். அதுதான் அதோட தனிப்பட்ட உணர்வுக்கும் பரம உணர்வுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். அடுத்தது மாதாஜி, கடைசி ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्णा। क्षेत्र क्षेत्रज्ञोर एवं अंद्रम ज्ञान सशुषा பூத பிரகிருதி மோஷம் ச ஏ விதுர்யாந்தி தேபரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. இந்த உடலில் வந்து உடலுக்கு உரிமையானார் என்னெல்லாம் இருக்காளோ அந்த வேறுபாட்டை வந்து ஞான கண்களால அறிஞ்சு அந்த ஜட இயற்கையிலிருந்து யாரு பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்காக வழிமுறையாலாம் புரிந்து கொள்ளாளோ அவ பரம இலக்கை அடைகின்றார். இந்த 13 அத்தியாயத்துல விளக்கு என்னன்னா, உடலின் உரிமையாளன் இல்லையா. அதனால பரமாத்மா வந்து இடையிலான வேறுபட்ட ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். பரமாத்மாக்கும் அதுக்கு நம்மளுக்கு எப்படி புரிஞ்சு கொள்ளணும் என்பது அதுதான் நம்மளுக்கு முக்தியான ஒரே வழிமுறை. அது வந்து இந்த ஸ்லோகம் வந்து 8 to 12 வரை எப்படிதான் சொல்லியிருக்கோ அதன்படி நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியும். அப்பதான் அவன் வந்து உன்னத இலக்கிய வந்து நோக்கி செல்ல முடியும். அதனால வந்து நம்பிக்கை உள்ள மனிதன் என்னன்னா, ஒரு முதல் கலவரைக்கு வந்து ஒரு கேட்பதற்காக நல்ல சங்கத்துக்கு பண்ணி அது வந்து படிப்படியாக அதுல இருந்து நம்ம தெளிவ மனப்பான்மை கொண்டு வர முடியும். அவன் தான் ஆன்மீக குருவை ஏற்று ஜடத்திற்கும் ஆன்மார்க்கும் இடையில வேறுபாடு என்னெல்லாம் இருக்கோ அதுல இருந்து அவ கற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி ஆன்மீக உணர்வை பெறுவதற்காக என்ன பண்ணணும், நம்ம மயில் கல்லாக இருக்கு, அதான் மயில் கல்லா. அதனால நம்ம அறிவுரைகளின் மூலமும் ஆன்மீக குரு தன்னோட சீடர்கள் வாழ்களை ஜட கண்ணோட்டத்தை விடுபட்டு கற்றுக்கொள்ளுக அவர் சொல்லித்தரார். ஆன்மீக குரு நல்ல தன்னோட சீடர்கள் வாழ்வியல் வந்து கண்ணோட்டிலிருந்து எப்படி இதுல இருந்து விடுபடணும் என்று இதுக்கு நிறைய கற்றுக் கொடுக்கிறார். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒரு அர்ஜுனன் வந்து நம்ம வந்து பௌதிக கத்துக்களை இருந்து எப்படி விடுபடணும்னு இந்த வந்து பகவத்கீதையில கிருஷ்ணரை வந்து உபதேசிக்கிற நம்ம இதுல பாக்குறோம். அதனால நம்ம இந்த உடல் வந்து ஒரு ஜட பொருள். அதனால ஒருவனால புரிந்து கொள்ளணும். அதனால 24 மூலக்கூற்றுகளால இதுல வந்து பிரிக்கிறோம். அந்த ஸ்தூலம் அப்புறம் மனிதனோட விளைவுகள் சூஷ்மம் தோற்றமாகும். ஸ்தூலம் சூத்தம் 2 இருக்கு. அதனால நம்மளுக்கு வந்து இதெல்லாம் இடையிலான விளைவுகளே வாழ்வின் அறிப்பொருட்களாக நம்ம வச்சுண்டு அந்த அப்பாற்பட்ட நிலையும் ஆத்மா இருக்கிறார், பரமாத்மாவும் இருக்கிறார். இந்த ஜட உலகம் வந்து ஆத்மாவால 24 மூலப்பொருட்களும் சேர்ந்த கலவை உண்டுது. அதனால ஆத்மாவும் பௌதிகமும் இணைந்த கலவையே இந்த முழு ஜட தோற்றம் என்று பரமாத்மா நிலை யாருக்கு தெரிகிறதோ அவாதான் ஆன்மீக உலகத்திற்கு தகுதியுடையவான் என்று பகவான் சொல்லுகிறார். இந்த விஷயங்கள் எல்லாம் ஆழ்ந்து சிந்தித்து நம்ம உணர்ந்து அதுல எப்படி நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், இந்த ஆன்மீக குருவுடன் இந்த வந்து நம்ம உதவியுடன் இந்த முழுமையாக இந்த
அத்தியாயத்தை புரிஞ்சு கொடுக்கறது ரொம்ப அவசியமானது என்று பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீமத் பகவத்கீதையின் இயற்கை, அனுபவன் மற்றும் உணர்வு என்று 13வது அத்தியாயத்திற்கு பக்தி வேதாந்த பொருள்களை இத்துடன் நிறைவேற்றப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் புரிஞ்சுதா மாதாஜி? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா மாதாஜி? புரிஞ்சுதுங்க மாதாஜி. ஒன்னும் டவுட்ஸ் இல்ல, எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. எல்லாரும் நான் புரிஞ்சது இல்ல, ஒன்னும் டவுட்ஸ் இல்ல. நான் ரொம்ப சீக்கிரம் போல இல்லையா? எல்லாரும் புரிஞ்சது இல்ல எல்லா பாயிண்ட்ஸும்? மாதாஜி எண்டிங் பிரேஸ் சொல்லட்டுமா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பத்ருஷ கிருபா சிந்து சேயேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे. कृष्णा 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 हरे हरे, हरे राम हरे